Hare Krishna, warm welcome for today's session. நம்ம 13வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சிக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர் கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगन रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सगगन ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिकाय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेश नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्। शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः अर्हन्तैस्तोहैर्यभद्राणि विदुनोति सुकृत्सतां नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकीं पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं। जय श्रीकृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஒரு 3 முறை ஹரே கிருஷ்ண மகாமந்திர சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே ராம ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எத்தனை பேர் பகவத்கீதை வாங்கிட்டீங்க? ஆர்டர் பண்ணியிருந்தது வந்துச்சு? ஜபமாலை வந்துச்சுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆல்ரெடி இருக்கு மாதாஜி. மாதாஜி எங்கிட்ட ஏற்கனவே இருக்குது மாதாஜி. இருக்குங்களா பிரபு? இருக்குங்க. வீட்டுல பொண்ணும் முதல்ல இருந்து போயிட்டு இருக்காங்க. அதனால முதல்ல இருந்து கொஞ்சம் ஜபமாலை வச்சு ஜபம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே. பகவத்கீதை உண்மை உருவில் தானே பிரபு வச்சிருக்கீங்க? ஆமா, வீட்டுல வச்சிருக்காங்க. அவங்க L3 கிளாஸ் போயிட்டு இருக்காங்க மாதாஜி. அவங்களுக்கு இருக்கு. உங்க பொண்ணுங்களா?
பொண்ணும் வீட்லயும் அவங்க. ஓ சூப்பர் சூப்பர் பிரபு. ஓகே. சரி. ஸோ எல்லாரும் பக்தர்கள் ஆகிட்டீங்க, சந்தோஷம். ஓகே. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து 13வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதாவது க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம். ஓகேங்களா? இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு தான் இந்த தலைப்போட, இந்த அத்தியாயத்தோட தலைப்பு. ஓகேவா? நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தன் அவங்களுடைய ஆசீர்வாதத்தோட நம்ம இந்த பகுதிக்குள்ள போலாம். ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து தெரியும் மொத்தம் 18 அத்தியாயங்கள் இருக்கு. முதல் 6 அத்தியாயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கர்ம யோகத்தை சொல்லுது. நடுவுல இருக்க 6 யோகத்தை வந்து பக்தி யோகத்தை சொல்லுது. கடைசியில இருக்க 6 அத்தியாயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஞான யோகத்தை சொல்லுது. அதாவது ஞானம் பண்ணி ஞானத்தை வளர்த்துக்கிட்டு, அதாவது வேதங்கள்ல படிச்சுட்டு ஞானத்தை மூலமா பக்தியை பண்றாங்க அவங்க. ஓகேங்களா? ஃபைனலா அவங்க பக்தியில வந்து எண்ட் பண்ணுவாங்க. கர்மயோகம் பண்றவங்க வந்து கர்மங்கள் செயல்கள் மூலமா அவங்க வந்து என்ன பண்றாங்க, கடவுளை வந்து நோக்கி வர்றாங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த யோகத்தை பண்ணாலும் கடைசியாக வந்து பக்தி யோகத்தை வந்து தான் அடைகிறாங்க. எனவே நாம் அறிவை பக்தியை அடைவதற்கான வழிமுறையை பயன்படுத்தும் போது அது பக்தியின் ஒரு பகுதியாக மாறும். ஸோ இப்போ நம்ம படிக்கிறது இந்த 13லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஞான யோகம் இல்லையா? 6, 7, 8, 9, 6 அங்க வந்துடுது இல்ல. 7, 8, 9, 10, 11, 12. 12 வரையும் பார்த்தீங்கன்னா பக்தி யோகம். 13லேருந்து ஞான யோகம் வருது. ஓகேங்களா? ஸோ இந்த இந்த ஸ்லைடு என்னன்னா, இந்த உடல் வந்து இந்த நடுவுல சொல்றேன் இது வர்றதுனால இங்க முடிச்சிடலாம். அன்னமயா கோஷா, அதாவது இந்த உடல் வந்து எப்படி வளர்க்கப்பட்டதுன்னா சாப்பாடு போட்டு இல்லையா? அன்னமயா கோஷா, அப்புறம் பிராணமயா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஞானமயா, விஞ்ஞானமயா, அறிவு, மனோன்மயா, அதுக்கு அடுத்தது விஞ்ஞானம், அதுக்கு அடுத்தது ஆனந்தமயா. ஸோ இந்த 13வது அத்தியாயத்துல வந்து மொத்தம் 35 ஸ்லோகங்களா இருக்கு. நமக்கு வந்து 2 நாள்ல முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முதல் 7 ஸ்லோகத்துல வந்து பார்த்தீங்கன்னா அறிவு திறம் வாய்ந்த கேள்விகள் 6 கேள்விகளை மறுபடியும் அர்ஜுனன் கேட்கிறார். இவ்வளோ நாள் கேள்வி கேட்டது பத்தாம இங்கேயும் பார்த்தீங்கன்னா 6 கேள்விகளை கேட்கிறார். அது என்னென்ன கேள்வின்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் பதில் வந்து கிருஷ்ணர் பொறுமையா பதில் சொல்றார். அதாவது க்ஷேத்ரஜ்ஞ, ஞானம், நேயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 கேள்விகளை சொல்றாரு. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் பதில் சொல்றார். உடல், ஆத்மா, பரமாத்மா, இதுதான் வந்து சூத்திரம். இது 3 சேர்ந்தது தான் வந்து சூத்திரம். ஸோ இதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். 6 கேள்விகளும் தெரிஞ்சுக்கணும், 6 பதில்களும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 8லேருந்து 12 வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஞானத்தை எப்படி அடையிறதுன்றத வந்து நமக்கு சொல்றாங்க. ஓகே. ஸோ அந்த ஞானத்தை அடையிறதுக்கு வந்து நமக்கு ஒரு தகுதி வேணும். அது என்ன தகுதின்னு பார்த்தீங்கன்னா இடைவிடாத கலப்படம் இல்லாத பக்தி. அப்படின்னு என்ன அர்த்தம்? அனன்ய பக்தி. ஓகேங்களா? அது இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்றியமையாத தகுதி. ஓகே. அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை நம்ம ஏத்துக்கணும். ஓகே. மற்ற தகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா பணிவு இருக்கணும். ஒரு 20 பண்புகளை நமக்கு சொல்றார். இந்த ஞானத்தை பெறத்துக்கு சில குவாலிஃபிகேஷன், அதாவது நம்ம ஸ்கூல்ல அட்மிஷன் வாங்கணும்னா அந்த நம்ம வந்து மேக்ஸ் பயாலஜி குரூப் இருந்தால் மெடிக்கல் சைடு போகலாம், மேக்ஸ் கம்ப்யூட்டர் இருந்தால் இன்ஜினியரிங் சைடு போகலாம் இல்லைங்களா? அது மாதிரி வச்சுக்கோங்களேன். நமக்கு சில தகுதிகள் வேணும். அந்த 24 பண்புகள், அந்த பண்புகள் வச்சு நம்ம இந்த ஞானத்தை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? அதாவது இந்த ஒரு ஞானம் வந்து உயர்ந்த ஞானம். ஓகே. ஸோ 13லேருந்து 19 வரையும் என்ன சொல்றாரு? ஆத்மாவின் பண்புகளை சொல்றாரு, பரமாத்மாவின் பண்புகளை வந்து நமக்கு எடுத்து சொல்றாரு. 20லேருந்து 26 வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிப்பாளர். ஏன்னா இந்த தலைப்பே பார்த்தீங்கன்னா இயற்கை, நேச்சர், என்ஜாயர் அண்ட் உணர்வு. இயற்கை, அனுபவிப்பவர், உணர்வு இல்லையா? ஸோ அதை வந்து இங்க சொல்றாரு பாருங்க. கடைசி பகுதியில வந்து பாத்தீங்கன்னா இந்த இயற்கையின் குணங்கள் இல்லையா? அனுபவிப்பாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா இயற்கையின் குணங்கள்லாம் வருது. ஓகே. பரமாத்மாவின் குணங்கள் எவ்வாறு பக்குவத்தை அடைவதுன்னு அப்படிலாம் சொல்லி கொடுக்குறார். ஜீவன்களுடைய குணங்களை பத்தி சொல்றார். இந்த இடத்துல 3 குணங்கள் சொல்றாரு பாருங்க. ஒண்ணு இயற்கை, நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த பிரகிருதியோட குணங்கள், அப்புறம் நம்ம படைச்ச நமக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவுடைய குணங்கள், நம்ம ஜீவன்களுடைய குணங்களை வந்து சொல்றார். ஓகே. ஸோ அதுக்கடுத்து கடைசி பகுதி பார்த்தீங்கன்னா 27லேருந்து 35 வரையும் பார்த்தீங்கன்னா ஞான சக்ஷுஷு, அதாவது அந்த ஞான சக்ஷுவை வந்து எப்படி அடையணும், ஸோ நம்ம வாழ்க்கையினுடைய இலக்கு என்னவா இருக்கணும், இதுதான் வந்து ஓவரால் கான்செப்ட் இந்த 13வது அத்தியாயத்தை. இன்னைக்கு வந்து நம்ம
1லேருந்து 19 ஸ்லோகம் வரையும் பார்க்கலாம். அதாவது 3 கான்செப்ட் நம்ம கவர் பண்ண போறோம். 6 கேள்விகள், அதுக்கு பதிலு, அந்த ஞானத்தை எப்படி அடையணும், அதுக்கு தேவையான இன்றியமைய தகுதிகள் என்னன்னு பார்க்க போறோம். ஆத்மா பரமாத்மாவுடைய பண்புகளை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அர்ஜுனன் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளும் கேள்வி கேட்கலாம். நம்ம எல்லாம் எப்படியாப்பட்ட ஆளுங்கன்னா, நம்மளுடைய நாலேஜை வேற ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்கோசம் நம்ம கேள்வி கேட்போம். கரெக்டா? ஹரே கிருஷ்ணா. ஆனா Yes, Mataji. ஆமாங்க மாதாஜி. ஆனா இங்க அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கேள்விகளும் வந்து பாத்தீங்கன்னா பண்புள்ள தகுதி உள்ள கேள்விகளா கேட்கிறார். ஓகேவா? அந்த கேள்விகள் மூலமா வரக்கூடிய பதில் வந்து எல்லாருக்குமே ஆத்ம ஞானத்தை கொடுக்கறது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீழ்ச்சி அடையாம இருக்கணுன்றதுக்கோசம் கேள்வியை கேட்கிறார். ஓகேவா? சும்மா வந்து தற்பெருமைக்காகவோ அதாவது பந்தா விடுறதுக்கும் எதுக்குமே கேட்கல. ஸோ இங்க 6 கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ இந்த சாப்டர்ல நம்ம சூத்திரம் ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல், ஆத்மா, பரமாத்மா அந்த 3ஓட இணைப்பை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த 6 கேள்விகள் என்னடா ஸ்லோகம்? ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. अर्जुन उवाच प्रकृतिं पुरुषं चैव क्षेत्रं क्षेत्रज्ञम् एव च एतद् वेदितुम् इच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துல ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துக்கலாம். ஏதாவது ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க. பிரகிருதி ஒரே கிருஷ்ணா. பிரகிருதியும் புருஷம் செய்வ. பிரகிருத்தின்னா என்ன? இயற்கை இல்லையா? புருஷம்னா அனுபவிப்பாளர். யார் உன்னதமான அனுபவிப்பாளர்னா பகவான் கிருஷ்ணர் இல்லையா? அதுக்கு அடுத்தது பாருங்க கஷேத்திரம். கஷேத்திரம்னா களம். ஓகேவா? களம்னா இந்த உடலை குறிக்குது. கஷேத்ரஜ்ஞானா இந்த உடலை அறிஞ்சிருக்கிறவங்க, இந்த உடலை பத்தி தெரிஞ்சிருக்கவங்க 2 பேர். யார் யாருன்னா ஒண்ணு ஆத்மா, இன்னொன்னு பரமாத்மா. 4 கேள்வி ஆச்சா? அப்புறம் வந்து ஏத்தத் வேதித்தும் இச்சாமி ஞானம். ஞானம்னா என்னன்னு கேக்குறாரு. கேள்விகளாச்சா? இன்னொரு முறை சொல்றேன். பிரகிருதி, புருஷம், கஷேத்திரம், கஷேத்ரஜ்ஞ, ஞானம், நேயம். ஓகேங்களா? அது இங்க டேபிளர் காலமா கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துக்கலாம் இப்போ. ஸோ நம்ம அந்த ஸ்லோகத்தை வச்சுட்டு இதை பார்த்தீங்கன்னா இந்த டேபிளர் காலம் நமக்கு ஈஸியாக புரியும். பிரகிருத்தின்னா என்ன? இந்த பொருள் இயற்கை. புருஷான்னா அனுபவிப்பது. யாரு? பகவான். கஷேத்திரன்னா நம்மளுடைய சரீரம் தான். செயல் செய்யக்கூடிய களம் வந்து இந்த உடல். கஷேத்திரம் என்னன்னா இந்த உடலை பத்தி யாருக்கு தெரியும்னா 2 பேருக்கு தெரியும். ஒண்ணு அவன் உடலை பத்தி அவனுக்கு தெரியும், அந்த ஆத்மாவும். எல்லா உடலை பத்தியும் தெரிஞ்சிருக்கிற பரமாத்மா. ஞானம்னா அறிவு. எதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா இந்த கஷேத்திரத்தையும் கஷேத்திர யஜ்ஞத்தையும், அதாவது 3 விஷயத்த தெரிஞ்சுக்கினாதான் ஞானம். நம்ம உடல், ஆத்மா, பரமாத்மா. ஓகே, அதுதான் நம்ம சூத்திரம் சொன்னோம் இல்லைங்களா? அதை 3 தெரிஞ்சுக்கிட்டாதான் ஞானம். பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னா நேயம் அறிவின் இலக்கு. ஓகேங்களா? நேயத்தின் அறிவின் இலக்கு, த ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ்னு சொன்னோம் இல்லைங்களா? அது வந்து பரமாத்மான்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த 6 விஷயங்களை வந்து நம்ம பார்க்க போறோம். 6 விஷயங்களுக்கு கிருஷ்ணர் வந்து பதில் சொல்ல போறார். ஓகே, உடல், உடலை அறிபவர். ஞானம், ஞானத்தால் அறியப்படுவது. இயற்கை, அனுபவிப்பன். ஓகேங்களா? 2வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। श्री भगवान् उवाच इदं शरीरं कौन्तेय क्षेत्रम् इत्यपीति यते एतत् यो वेत्ति तं प्राहुः क्षेत्रज्ञ इति तत्वितः. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லைன்ல இப்ப பகவான் பேச ஆரம்பிக்கிறார். இதம் சரீரம் கௌந்தேய கஷேத்திரம். ஸோ இந்த கஷேத்திரம் என்னன்னா ஒன்றும் இல்லைப்பா, இந்த உடல். சரீரம்னா என்ன? உடல் இல்லையா? அதை தான் சொல்றாங்க. ஸோ இந்த கஷேத்திரன்றது இந்த உடலப்பா அப்படின்றாரு. ஏதத் யோவேதி தம் பிராகுர் கஷேத்ரஜ்ஞ இ தத்விதக. ஸோ ஸோ இந்த உடலை வந்து களத்துக்கு வந்து ஒப்பிடுறாங்க. ஓகேவா? இந்த யார் ஒருத்தர் வந்து இந்த உடலை பத்தி தெரிஞ்சிருக்கோ அவங்கதான் வந்து அந்த களத்தை அறிபவன் சொல்லிட்டு சொல்றாங்க. 2 விஷயத்த சொல்றாரு. களம், களத்தை அறிபவன் அப்படின்னு சொல்லிட்டு. களத்தை அறிபவன் யாரு? 2 பேரு. ஆத்மா, பரமாத்மா. ஸோ 2 கேள்விக்கு இங்க பதில் கிடைச்சிச்சா? ஸோ இந்த பிக்சர்ல நம்ம வந்து ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விவசாயி இருக்கான். அவன் என்ன பண்ணுவான்? அவனுடைய நிலத்தை வந்து
பண்படுத்தி வச்சுப்பான். மழைக்காலம் வர்றதுக்கு முன்னாடி விதை விதைச்சி பண்படுத்தி எல்லாம் வச்சுப்பான். ஸோ அப்போ என்ன வரும், மழை வந்தோடனே இந்த விளைச்சல் நல்லா வரும், களையை பறிப்பான், அதை வந்து பாதுகாப்பாக வச்சுப்பான், அறுவடை செய்வான் இல்லை. அந்த விவசாயிக்கு தன்னோடைய நிலத்துல எந்த காலத்துல எதை போட்டால் விளையுன்றது அவனுக்கு தெரியும் நல்லா. அதே அந்த நாட்டை ஆண்டுட்டு வர அரசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த திசையில எந்த உடைய நிலத்துல எந்த காலத்துல எதை விதைச்சா நல்லா வரும்ன்றது எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பான். ஓகேவா, அவன் தான் அரசன். ஓகேவா. ஸோ இது எதுக்குப்பா இந்த இடத்துல சொல்றாங்கன்னா, நம்ம புரிதல் கோசம். நம்ம உடம்பை பத்தி நம்ம ஆளுக்கு தான் தெரியும். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆத்மா. எப்படி அந்த விவசாயி தன்னுடைய நிலத்தை மாத்திரம் தெரிஞ்சு வச்சிருக்கான், அது மாதிரிதான் இந்த ஜீவராசி தன்னுடைய உடலை மாத்திரம் தெரிஞ்சு வச்சுக்குது, அது வந்து ஆத்மா. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. ஜீவாத்மா. ஆனா இந்த அவனுக்கு ஆட்சி கீழே இருக்கக்கூடிய எல்லா விதமான விளைச்சல் நிலத்தையும் வந்து புரிஞ்சுக்கிறவன் யாருன்னு பாத்தீங்கன்னா அரசன். ஓகேவா. அந்த அரசனை யாருக்கு இங்க கம்பேர் பண்றாங்கன்னா பரமாத்மா. இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிச்சுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சிச்சுங்களா மாதாஜி, பிரபுஜி? புரியுது மாதாஜி. புரியுதுங்க மாதாஜி. எல்லாருக்கும் இது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி காம்ப்ளெக்ஸ் சாப்டர், நம்ம கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணா கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். நம்ம புரிஞ்சிச்சுங்களா மாதாஜி, பிரபுஜி? புரிஞ்சுதுங்க மாதாஜி. ஓகே ஓகே. ஸோ வாழ்க்கையின் பாடம் என்னன்னா, உடலை ஆன்மீக முன்னேற்றத்திற்காக உபயோகிப்பது என்பது நிலத்தை மிக சிறந்த விலை உயர்ந்த பயிர்களுக்காக உபயோகிப்பதை போன்றது. அதிகபட்ச பலனை கொடுக்கும். அதாவது நம்ம நிலத்தை வந்து நல்லா ஏர் ஊட்டி பண்படுத்தி எருவெல்லாம் போட்டு வேலி போட்டு பாதுகாத்து அந்த விதைகளை விதைத்து காலத்துக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன வரும், நமக்கு அதிக பலன் வரும். ஏன்னா அங்கே வந்து தேவையில்லாத செடிகள்லாம் வளராது. அது மாதிரி நம்ம இருதயத்துல வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான எண்ணெய் ஓட்டங்கள் வரும். அந்த பக்தியில தான் பீஜை போட்டுட்டு அதுக்கு நீர் ஊட்டுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா சாண்டிங்கு, நாமஸ்மரணம் பண்றது, பக்தர்கள் சங்கத்துல வந்து பகவத்கீதை பாகவதம் படிக்கிறது, சேவைகளை பண்றது பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பக்தின்ற விதை வந்து நல்லா மேல வரும். அதுதான் இங்க சொல்றாங்க. பிரபு எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, ஒரு 3வது ஸ்லோகத்துல இருந்து படிச்சுட்டு வாங்களேன், நான் வரேன், உங்களுக்கு கனெக்ட் ஆகும் ஒரு 2 minutes. ஹரே கிருஷ்ணா. உங்ககிட்ட புக் இருக்குல்ல பிரபு? இருக்கு மாதாஜி. ஓகே, 2 minutes. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்கிறீங்களா? நான் படிக்கட்டுமா பிரபுஜி? புக் இருந்தா எடுத்து படிங்க மாதாஜி. क्षेत्रज्ञं चापि मां विद्धि सर्वक्षेत्रेषु भारत क्षेत्रज्ञो ज्ञानं यत्तच् ஞானம் மதம் மம. அதுக்கு அடுத்தது படிக்கணுமா? அப்படியே ஸ்லோகம் மட்டும் அப்படியே கண்டினியூஸா ரீட் பண்ணுங்க மாதாஜி. அதுல இருக்க அந்த சாப்டர்ல இருக்க ஃபுல் ஸ்லோகம் அப்படியே ரீட் பண்ணுங்க. 2, 3, 4, 5, 6 அப்படியே கண்டினியூ ரீட் பண்ணுங்க. சரி சரி பிரபுஜி. தத்ஷேத்ரம் யச்ச யாத்ருக்ச யத் விகாரியதश्च யத் சச்சயோ யத் பிரபாவश्च தத் சமாசேன மே சுணு. ऋषिभिर् बहुधा गीतं छन्दोभिर्विविधैः पृथक् ब्रह्मसूत्रपदैश्चैव हेतुमद्भिर्विनिश्चितैः महाभूतान्यहङ्कारो बुद्धिरव्यक्तम् एव च इन्द्रियाणि दशैकं च पञ्चेन्द्रियगोचरा इच्छा द्वेष सुखं दुःखं संघातश्चेतना त्रुधि एतच्छेत्रं समासेन सविकारम् उदाहृतम्. हरे कृष्णा. Thank you Mataji, Prabhuji, thank you so much.
ஓகே. ஸோ இந்த வார்த்தைகள் புரிஞ்சிச்சு இல்லையா? கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கும். ஆனா ஈஸி, சிம்பிள் தான். ஓகேங்களா? நம்ம கொஞ்சம் வருத்தப்படாம நம்ம 2, 3 முறை அந்த வார்த்தைகளை கேட்டுக்கிட்டா நமக்கு ஈஸி ஆயிடும். ஸோ இதெல்லாம் நமக்கு எதுக்கு சொல்ல வராது? இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வீடு, வீட்டின் சொந்தக்காரர், வாடகைக்கு குறிப்போர், இந்த வார்த்தைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வீடு வந்து நம்ம ஒருத்தவங்க நம்ம எல்லாரும் ஒரு வீட்டுல போய் வாடகை எடுத்து தங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டு ஓனர் வந்து இந்தாப்பா நீ காலி பண்ணுப்பா, நீ கொடுத்த அட்வான்ஸ் இந்தா வச்சுக்கோன்னு அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணணும்? காலி பண்ணணும். வேற வழி இல்ல இல்லையா? காலி பண்ணியே ஆகணும். இது எதுக்கு இந்த மாதிரி இந்த ஊமைகளை சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீடுன்றது நம்மளுடைய சரீரம். ஓகேவா? நமக்கு எப்ப வந்து முடியுதோ ஆயுட்காலமா, அப்ப என்ன ஆகும்? ஆத்மா ஒரு நிமிஷம் கூட இருக்காது. அது பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்கும். அப்ப ஒரு நிமிஷம் கொடுங்க, அரை செகண்ட் கொடுங்கன்னா கூட கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த வீட்டின் சொந்தக்காரர் வந்து 2 பேர். ஒண்ணு ஆத்மா, இன்னொன்னு வந்து பரமாத்மா. ஸோ 2 பேரும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து சூத்திரம். ஓகே. நம்ம எல்லாம் இந்த தற்காலிகமா இந்த வாடகைக்கு எடுத்த உடம்பு தான் இது இல்லையா? சரி, நம்ம ஏதாவது ஒரு கல்யாணமோ ஏதோ பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? சில சாமான்களோ இல்ல கல்யாண மண்டபத்தையோ வாடகை எடுப்போம். அது வேலை முடிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணிட்டு இருப்போம்? காலி பண்ணிடுவோம். காலி பண்ணிட்டு நமக்கும் அதுக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லாம கேஷுவலா வருவோம் இல்லையா? அது மாதிரிதான். ஆனா இதை வந்து பொருளாதாரமா நம்ம தெரிஞ்சுக்கணும். பட் நம்ம வாழ்க்கை அந்த ஆத்மா இந்த உடலுன்னு வரும்போது நமக்கு என்ன ஆகுது? இன்னும் அந்த கஷ்டம் வருது. ஆனா அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அப்ளை பண்ணிட்டு இருக்கோமா டெய்லின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. நமக்கு எல்லாம் வாய்க்கிலேயே தெரியும் என்னன்னு. நான் உடல் அல்லப்ப, நான் ஆத்மான்னு சொல்லிட்டு இல்லையா? நம்ம 1க்கு 2 கிளாஸ் அட்டென்ட் பண்ணுவோம். பட் இருந்தாலும் இதை வந்து நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது. நம்ம எல்லாரும் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இன்னும் வந்து நமக்கு என்ன வேணும்னா மனப்பக்குவம் வேணும் இல்லையா? அப்ளிகேஷன்ல நம்ம அப்ளிகேஷன் ப்ராசஸ்ல நம்ம இன்னும் கொஞ்சம் கவனிப்போடு இருந்து நம்மள வந்து பக்குவப்படுத்துறோம். நான் சொல்ற பாயிண்ட் உங்களுக்கு விளங்குதுங்க? எஸ் மாதாஜி. ஓகே. ஸோ மறுபடியும் இந்த கேள்விகளை சொல்றாங்க. ஓகே. ஸோ இது யாராவது ஒரு முறை படிங்க நீங்க. அப்ப மனசுல ஈஸியா எத்தனாவது ஸ்லோகம் மாதாஜி? ஸ்லோகம் எல்லாம் இல்ல மாதாஜி, ஸ்லைடு தெரியுது இல்ல? விசாரித்தல் இருக்குல்ல, அது படிங்க மாதாஜி. பிரகிருதி இயற்கை, புருஷ அனுபவர், சோத்ர கலம், சோத்ரஞா அறிபவன், ஞானம் அறிவு, நியாயமே அறியப்படும் பொருள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ கிருஷ்ணர் கஷேத்திரம் மற்றும் கஷேத்திர யஜ்ஞத்தை பற்றி பதில் அளிக்கிறார். கஷேத்திரம்னா என்ன? இந்த உடல், நம்மளுடைய உடம்பை தான் கஷேத்திரம்னு சொல்றாரு. ஸோ செயல்களுக்கான களம் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன இருக்கு? நம்ம இந்த உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளை வச்சு ஒவ்வொரு செயல்களை செய்யறோம். கண்ணால வந்து பாக்குறோம், காதால கேட்கிறோம், வாயால பேசுறோம், சாப்பிடுறோம் இல்லையா? மூக்கால நுகர்றோம், கைகளால தொடு உணர்வு இருக்கு இல்லையா? இந்த புலன்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா புலன் திருப்திக்கோசம் செஞ்சுட்டு இருக்குது. அது அதனுடைய எபிலிட்டிக்கு ஏத்த மாதிரி அது வேலை செய்து அதை அனுபவிக்குது. அதுதான் வந்து இந்த உடல் வந்து களத்தில் வந்து நிறைய செயல்களை செஞ்சுட்டு இருக்குது இந்த கட்டுண்ட ஆத்மா. ஓகேவா? ஏன்னா இன்னும் நான் இந்த உடல்னு நினைச்சிட்டு இருக்கான். ஓகேவா? அவனுக்கு வந்து வித்தியாசம் தெரியல. இந்த உடம்புக்கும் ஆத்மாக்கும்ன்ற வித்தியாசம் அவனுக்கு தெரியல. ஓகேவா? அவன் பாத்தீங்கன்னா இந்த நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா 6 விதமான மாற்றங்களுக்கு உட்படுது இல்லையா? அதாவது பிறக்குது, கொஞ்ச நேரம் அப்படியே இருக்குது, வளருது, அப்புறம் பெருசாகுது, இனவிருத்தி பண்ணுது, சுருங்குது, அப்புறம் என்ன ஆகுது? ஒரு ஸ்டேஜ்ல மறைஞ்சு போகுது. ஆனா இதனுடைய சேஞ்சஸ், மாற்றங்கள் வந்து ஆத்மாக்கு இல்லைன்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ ஆத்மா வந்து எப்படி இருக்கோ, அந்த சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்கள ஆகிற வரையும் அந்த ஆத்மா சைஸ் சேமா தான் இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு தெரியல. ஓகே. ஸோ ஓகே. ஸோ ஹரே கிருஷ்ணா. கஷேத்திரான உடல் செயல்களுக்கான களம். அவனுக்கு களம் ஏன் கிடைத்தது? ஓகே. ஏன் இந்த உடம்பு கிடைச்சிச்சுன்னு இமீடியட்டா கேள்வி கேட்போம் நம்ம இல்லையா? நான் ஏன் இங்க வரணும்? நம்ம எல்லாம் ரொம்ப இன்டெலிஜென்ட், இடக்கு முடக்கா கேள்வி கேட்கறதுல. இதுதான் வந்து துக்காலையும் தெரியும், இதுதான் வந்து மிருத்தியாலையும் தெரியும். நம்மள ஏன்பா கடவுள் இப்படி இங்க அமிச்சாருன்னு தான் நம்ம கேள்வி கேட்போம். நான் ஏன் வந்தேன், நான் ஏன் இங்க இருக்கிறேன்னு கேள்வி கேட்போமா? சொல்லுங்க. இல்ல மாதாஜி. கேட்க மாட்டோம். இல்லையா?
ஆனா நம்ம ரொம்ப இன்டெலிஜென்ட்டா நினைச்சிட்டு கேட்கிறோம். ஆனா பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஆசை. என்னப்பா கிருஷ்ணா நீ மட்டும்தான் படைப்பியா? நீ மட்டும்தான் எல்லாம் அனுபவிப்பா? இருப்பா நாங்களும் வந்து ஏவுகணையை கண்டுபிடிக்கிறோம். அதாவது நீ பிளானட்டரி சிஸ்டம் வச்சிருந்தீங்கன்னா நாங்க அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்றோம். அதுக்கு என்ன ஆசைக்கு நம்மளுடைய ஆசை தான் காரணம். நான் அனுபவிக்கணும், நான் உரிமையாளரா இருக்கணும்ன்ற ஒரு இச்சையினால நம்ம இங்க வந்து வீழ்ந்திருக்கிறோம். அப்ப கூட கடவுள் பாத்தீங்கன்னா காரணமற்ற கருணையினால உன்னோட ஆசைகளை நிறைவேற்றத்துக்கு வந்து அவர் அனுமதி கொடுக்குறாரு. அதுக்கு ஃபெசிலிட்டேட் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இயற்கை சூழ்நிலையை உண்டு பண்ணி கொடுக்குறாரு. அப்படியாவது நீ என்கிட்ட திரும்பி வான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? சோ நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம இங்க இருக்கிறதுக்கு காரணம் ஆசை. ஓகேவா? பௌதிக இன்பத்திற்கான காமம். அதுக்கோசரம் நம்ம இங்க வந்திருக்கோம். யாருக்காக பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரும் கட்டுண்ட ஜீவனுக்காக இருக்கோம். இந்த உடல் வந்து துன்பத்திற்கு மூல காரணம் இல்லையா? நம்ம ஆசையே தான் துன்பத்துக்கு, ஏதோ ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? எனக்கு டக்குன்னு வர மாட்டேங்குது. நம்ம துன்பத்திற்கு காரணம் நம்மளுடைய ஆசைதான் இல்லையா? வேற எதுவுமே இல்லை இல்லையா? சோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். சேத்திர யஜ்ஞான்னா யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த உடலை அறிபவர். யாருப்பா அதுன்னு பாத்தீங்கன்னா ஆத்மாவும் பரமாத்மாவும் தான் உடலை அறிபவர். இந்த 2 வார்த்தை புரிஞ்சுச்சா இல்லையான்னு எனக்கு எல்லாரும் சொல்லணும். ஓகே, தேங்க்யூ. சோ நாம் உபயோகப்படுத்தும் பொருள்களிலிருந்து நாம் வேறுபட்டவர்கள். நம் உடலும் அது போன்று ஒன்றுதான். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கார் ஒண்ணு எப்பவுமே வந்து பிரசிடென்ட் ஒரு கார் போயிட்டு கார் யூஸ் பண்ணுவார். சில சமயத்துல நம்ம அந்த காரை பார்ப்போம். பட் அது என்னன்னு சொல்லுவோம் டக்குன்னு பார்த்தோன்னே? அவருடைய கார், பிரசிடென்ட்டுடைய கார். பிரசிடென்ட் கார். அவர் உள்ள இருக்கிறாரா இல்லையான்னு கூட நம்ம பார்க்க மாட்டோம். ஆனா இதை எப்படி அடையாளப்படுத்துறோம்? பிரசிடென்ட் காருன்னு சொல்லிட்டு. அதனால நம்ம என்ன நினைச்சுப்போம்? நம்மளா யூகிச்சுப்போம் அவர் அங்க இருக்காருன்னு சொல்லிட்டு. சோ அது மாதிரி இங்க என்ன சொல்ல வராங்கன்னா நாம் உபயோகப்படுத்தும் பொருள்களிலிருந்து நாம் வேறுபட்டவர்கள். அப்படின்னா என்ன? நம்ம இந்த உடலை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இந்த உடல் அல்ல, ஆத்மான்ற கான்செப்ட தான் இங்க சொல்றாங்க. நம் உடலும் அதை போன்று ஒன்று. இது புரிஞ்சுச்சுங்களா இந்த சென்டென்ஸ்? புரியுது மாதாஜி. எல்லாருக்கும் விஷ்ணு பிரபு மாத்திரம் பதில் சொல்றாரு. ஓகே. 3வது ஸ்லோகம். क्षेत्रज्ञं चापि मां विद्धि सर्वक्षेत्रेषु भारत क्षेत्रज्ञो ज्ञानं यत्तज्ज्ञानं मतं मम. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த சர்வ கஷேத்ரேஷு 2வது லைன்ல பாருங்க. கஷேத்ரானாம் சாப்பி மாம் வித்தி சர்வ கஷேத்ரேஷு பாரதா. இந்த சர்வ கஷேத்ரேஷுன்னா என்ன அர்த்தம்? எல்லாம். ஓகே, எல்லா உடல்களையும் அறிபவனாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்பனா இங்க யாரை குறிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா பரமாத்மாவை குறிக்கிறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, இதை ரெண்டும் தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம். இந்த உடலுக்குள்ள ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு, அதை தெரிஞ்சுக்கிறது வந்து ஞானம் அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ்ணரும் கஷேத்ரஜ்ஞ, உன்னத கஷேத்ரஜ்ஞ வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மா. ஞானம் பக்குவமான ஞானம். ஞானம்னா பக்குவமான ஞானம். ஞானம் என்பது உடலையும் அதனை அறிபவரையும் புரிந்து கொள்வதாகும். 2 பேர் புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க யாரு சொல்லுங்க? ஆத்மா பரமாத்மா. சூப்பர். ஆத்மாவுக்கும் பரமாத்மா இருக்கக்கூடிய வித்தியாசம் பார்க்கலாம். ஒருத்தங்க பரமாத்மாவை படிங்க, அந்த 3 பாயிண்ட் அப்படியே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரமாத்மா எல்லா உடல்களையும் அறிபவர், உன்னத உரிமையாளர் மற்றும் கட்டுப்பாட்டாளர், வீழ்ச்சி அடையாதவர், என்றும் ஆத்மாவை விட உயர்ந்தவர். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க நம்ம இப்போ ரெண்டுமே கம்பேர் பண்ணி நம்ம மைண்ட்ல வச்சுக்கலாம். பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னா எல்லா உடலையும் அறிஞ்சவர். ஏன்னா அவர் வந்து எறும்பு முதல் பிரம்மா வரையும் இருக்காருன்றது நமக்கு தெரியும். அதனால எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறார். ஆனா ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா அந்த உடலை மாத்திரம், தன்னுடைய சொந்த உடலை மாத்திரம் தான் தெரிஞ்சுக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா யோசிச்சு பாருங்களேன், நம்ம உடம்பை பத்தி நமக்கு எவ்வளவு அளவுக்கு தெரியும்? கொஞ்சமா தான் தெரியும். நம்ம சாப்பிடுற சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கு, நம்மளுடைய ரத்தம் வந்து வேற மாதிரி இருக்கு இல்லையா? நம்ம என்னைக்காவது ரெட் கலர் ஃபுட்டை சாப்பிட்டுருக்குமா? நம்ம பிளட் வந்து ரெட்டா இருக்கு இல்லையா? இந்த மாற்றங்கள்லாம் எப்படி நடக்குது? நமக்கு அதை கூட நிறைய தெரியல இல்லையா?
ஆமா மாதாஜி. ஆமாவா எஸ் இல்லையா? மாதாஜி. ஆமாங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. ஆமாங்க ஆமா. மாதாஜி. ஆத்மா நம்மளுடைய புலன்கள் வந்து குறைபாடு உள்ளது, நம்மளுடைய ஞானமும் குறைபாடு உள்ளது, ஒரு எல்லைக்கு உட்பட்டது. ஆனா பகவான் கிருஷ்ணர் வந்து பரமாத்மாவா இருந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா உன்னத உரிமையாளர் மற்றும் கட்டுப்பாட்டாளர். அவர்தான், அதாவது நம்ம என்ன பண்ணாலும் இஸ் த சுப்ரீம் என்ஜாயர். நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோகம் மகேஸ்வரம் சுக்ருதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம் படிச்சிருக்கோம் இல்லையா. எல்லாத்தையும் அனுபவிப்பார் அவர் தான் இல்லையா. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் தர அனுபவிப்பார், இரண்டாம் தர உரிமையாளர்கள். அதாவது ஒரு உதாரணத்தை புரிஞ்சுக்கணும்னா இது எப்படின்னு ஒரு கேள்வி வரும், அதுக்கு நம்ம நல்ல ஒரு விளக்கமா பதில் வந்து எப்படி பார்க்கணும்னா, நம்ம இன்னைக்கு வீடு வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னைக்கு வந்து பட்டா நம்ம மேல வந்திருக்கு, ஓகேவா. அதுக்கு முன்னாடி யார் மேல இருந்திருக்கும் அந்த பட்டா, அந்த வீட்டோட பட்டா? அதுக்கு முன்னாடி வசிச்சவங்க. முன்னால ஒரு அவங்களுக்கு நேரம். முன்னாடி, அவங்களுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னால இருந்தவங்க. அதுக்கு முன்னாடி, அப்படியே பின்னாடி பின்னாடி போங்க. கடைசியா வந்து கடவுள்கிட்ட தான் இருக்குக்கா. அப்ப ஒரு கை மாறி ஒரு கை வந்திருக்கு. ஒரு சாதாரண வீடை எடுத்துக்கிட்டாவே என்ன ஆகுது, ஒரு கை மாறி ஒரு கை. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், நான் தான்ப்பா உரிமையாளர்னு நினைக்கிறோம். இன்னைக்கு நான் வித்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற ஒருத்தங்களுக்கு போயிடுது இல்லையா. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. இல்லையா. சோ அப்ப ஆக்சுவலி நம்ம ஒரு பிரபு சொன்னார் பாருங்க, அப்படியே பின்னாடி பின்னாடி போனா இந்த உலகம் படிச்சது யாரு, பகவான் கிருஷ்ணர். அதுதான் நம்ம கூறு போட்டு இந்த உனக்கு எனக்குன்னு சொல்லிட்டு வச்சிட்டு இருக்கோம். கரெக்டா? ஆமா எஸ் மாதாஜி. மாதாஜி. எஸ் மாதாஜி. இல்லையா. அப்ப வந்து முதன்மையான உரிமையாளர் யாருன்னா அவருது. அவருதான் இது எல்லா சொத்துமே. நம்ம தான் இந்த உனக்கு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சு வச்சுக்கோம். கரெக்டா? எஸ் மாதாஜி. ஓகே. சோ நம்ம எல்லாரும் இரண்டாம் தர ஒரு உடைமையாளர் தெரிஞ்சுக்கணும், கட்டுப்பாட்டாளர்ன்றது தெரிஞ்சுக்கணும். அவர் தான் முதன்மையானவர்ன்றதை புரிஞ்சுக்கணும். அவர் அது மாத்திரம் இல்ல, என்னைக்குமே வீழ்ச்சி அடையாதவர். நம்ம எல்லாம் சும்மா தடுக்கி விழுந்துடும் இல்லையா. இப்ப கிளாஸ் கேட்டுட்டே இருப்போம், மனசு பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிட்டு இருக்கோம். நாளைக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் சமைக்கலாம், நான் அதை பண்ணணும் இதை பண்ணணும், ஒரு பெரிய லிஸ்ட் இன்னைக்குதான் வந்து தலையில நல்ல ஞாபகம் வரும் இல்லையா. சோ ஆத்மாவை விட உயர்ந்தவர் வந்து பரமாத்மா, ஆத்மாக்கு கட்டுப்பட்டவர் வந்து பரமாத்மாவுக்கு கட்டுப்பட்டவர் வந்து ஆத்மா. இந்த டேபிள் காலம் எல்லாருக்கும் புரிஞ்சிச்சுங்களா? புரியுது மாதாஜி. புரிஞ்சுது மாதாஜி. ஓகே. சோ இங்க இந்த இது வந்து நமக்கு எல்லாம் நிறைய பேர் நிறைய முறை பார்த்திருக்கோம். ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துல 2 பறவை இருக்கு. அது வந்து யாரை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா பழம் சாப்பிட்டுட்டு இருக்க பறவை வந்து யாரும் இல்லை, நம்ம தான் ஆத்மாக்கள், ஜீவாத்மாக்கள். அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது பாருங்க, சாட்சியா பார்த்துட்டு இருக்கு, அது வந்து பரமாத்மா. செய்டா ராஜா, நீ என்ன வேணுமோ செய்டான்னு அப்படின்னு சொல்லிட்டு விட்டாரு, ஓகேவா. நமக்கு வந்து சுதந்திரம் கொடுத்து வச்சிருக்காரு. என்னடா பண்ணுன்னு. நம்மளுடைய சுபாவம் என்ன, காலையில சாப்பிட்ட பிரேக்ஃபாஸ்டே இப்ப என்ன சாப்பிட்டேன்னு கேட்டா நம்ம யோசிப்போம், சொல்லவும் சொல்ல மாட்டோம் நமக்கு இல்லையா. அவ்வளவு அளவுக்கு நம்ம பெரிய ஆளுங்க. ஆனா கடவுள் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருப்பார். இறந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருப்பார் இல்லையா. ஞாபகம் வச்சுக்கிறதுனால தான் பகவத்கீதையை அர்ஜுனனுக்கு 5000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு. எப்படி விவஸ்வானுக்கு சொன்னாரோ அது மாதிரி அவர் வந்து நம்ம செய்யற செயல்கள் வந்து ஒவ்வொன்னத்தையும் அவர் விட்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் சரி இந்த கதவை பூட்டிட்டோம், லைட் ஆஃப் பண்ணிட்டோம், யாருமே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் எங்க இருக்காரு, எங்க இருக்காரு பரமாத்மா? எல்லா இடத்துலயும் பறந்துருக்காரு. ஹிருதயத்துல இருக்கு. சூப்பர். எல்லா இடத்துலயும் இருக்காரு, அது கரெக்ட். பட் முக்கியமா நமக்குள்ளேயே இருக்காரு, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. யாராவது படிக்கிறீங்களா? தத்ஷேத்ரம் யச்ச யாத்ருக்ச யத் விகாரி யதஷ்ச யத் தச்சயோ யத பிரபாவஷ்ச தத் சமாசேன மே ஷ்ருணு. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப என்ன சொல்றாரு, கேளுப்பான்னு சொல்றாரு. சமாசேன மே ஷ்ருணு, கேளுன்னு சொல்றாரு. என்னத்தை கேட்கணும், செயல்களின் களம் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, அதன் மாற்றங்கள் யாவை, என்னென்ன சேஞ்சஸ் இருக்குன்னு பாருன்னு சொல்றாரு. எப்போது உண்டாக்கப்படுகின்றது, செயல்களின் களத்தை அறிபவன் யார், அவனது செல்வாக்குகள் யாவை என்பதை பற்றிய எனது சுருக்கமான உரையை நீ கேட்பாயாக. சோ என்னென்ன சொல்றாரு, மறுபடியும் ஒரு முறை இதை படிக்கலாம். சோ செயல்களின் களம் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, அதுன்னு என்ன சொல்றாங்க, செயல்களின் களம்னா என்ன அர்த்தங்க, நம்மளுடைய உடல் தான் சொல்றாங்க, ஓகேவா. அதன் மாற்றங்கள் யாவை,
ஓகே, அதுல வந்து சில மாற்றங்கள் நடக்குது. அது என்ன, அது எப்போது உண்டாக்கப்பட்டது, செயல்களின் களத்தை அறிபவன் யார், அவனது செல்வாக்குகள் யாவை. ஸோ இங்க வந்து இதை பத்திலாம் நான் உனக்கு சொல்றேன், கேளுப்பான்னு சொல்றேன். ஓகேவா? ஸோ 6 விஷயங்கள் சொல்றாங்க. உடல் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, எச்ச. ஓகே, உடலின் குணங்கள், யாத் ருக்ச. ஓகேவா? உடலின் மாற்றங்கள் நிகழ்வது எங்கன, எத் விகாரி. உடல் எப்போது உண்டாக்கப்படுகின்றது, அதாவது அதனுடைய மூலம், எத. உடலை அறிபவன் அடையாளங்கள், எத். உடலை அறிபவனின் செல்வாக்கு என்ன, எத் பிரபா வஷ்ச. ஓகேவா? ஸோ பரமபுருஷ பகவான் எல்லா சந்தேகங்களையும் தீர்த்து வைக்கிறார். ஒருவர் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் பகவத்கீதையை பொறுமையாக, கவனமாக, நேர்மையாக படித்தால் போதும். என்னென்ன சொல்றார் பாருங்க, பொறுமையா, கவனமா, நேர்மையா இருக்கணும் இல்லையா? அப்ப படிச்சாதான் நம்மளால வந்து பகவத்கீதையை புரிஞ்சுக்க முடியும். மனசை எங்கேயோ வச்சுக்கிட்டு கடகடன்னு முடிச்சாலாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிட்ட தான் கேட்கணும், எல்லார்கிட்டையும் கேட்க கூடாது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ऋषिभिः बहुधा गीतं छन्दोभिर्विविधैः पृथक् ब्रह्मसूत्रपदैश्चैव हेतुमद्भिर्विनिश्चितैः. ஸோ இங்க என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிவனை பற்றி அறிவும் பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேதங்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. இங்க பாருங்க, இந்த வார்த்தையெல்லாம் யார் பேசுறாரு, கிருஷ்ணர் பேசுறாரு. பாருங்க, இதை பத்திலாம் ஏற்கனவே முனிவர்கள் சொல்லியிருக்காங்க அவங்களோட வேதத்துல, குறிப்பா வேதாந்த சூத்திரத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நான் இதை வந்து உனக்கு வந்து நுணுக்கமா விளக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ வந்து இப்ப பாருங்க, கிருஷ்ணர் தான் நம்மளுக்கு தெரியும் ஆதி முதல் கடவுள்னு சொல்லிட்டு இல்லையா? அவர் தான் எல்லாத்தையும் படைச்சாரு. நம்ம அவருடைய வைபவங்களை பார்த்தோம் இல்லையா, ரிஷி மோனிகள் எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வந்தாங்கன்னு சொல்லிட்டு இல்லையா? இப்ப அவர் என்ன எவ்வளவு அளவுக்கு தன்னடக்கமாவும் இருக்கிறாரு, வேற ஒரு பொருட்களையும் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாரு பாருங்க. வேதங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாரு, குருகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும்னா 3 பேர் வேணும். அதாவது குரு, சாது, சாஸ்திரம். ஓகே, குரு மூலம் தெரிஞ்சுக்கணும், சாதுக்கள் கிட்ட இருந்து கத்துக்கணும், சாஸ்திரம். சாஸ்திரம்னா என்ன, வேதங்கள். அது யார்கிட்ட இருந்து வந்தது, பகவான். ஸோ ஏற்கனவே இதெல்லாம் சொல்லி இருக்குது, அதனால நான் அதை பத்தி நான் சொல்றேன். அப்ப அந்த பெரிய பெரிய முனிவர்கள், பராசர முனி, வேதவியாசர் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து கரெக்டா தான் இருக்கும். கரெக்ட்ன்ற விஷயத்த இங்க சொல்றாரு. அகம் தாம் ச அதா அந்யே வி யூ ஐ அண்ட் வேரியஸ் அதர் லிவிங் என்டிட்டிஸ் ஆர் ஆல் டிரான்சிடென்டல். நம்ம அதுக்கு அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, அகம் தொம் ச அதா அந்யே, அதாவது நான், நீ, எல்லா ஜீவராசிகளும் வந்து பார்த்தீங்கன்னா நித்தியமானவர்கள். இந்த பௌதிக உடல்ல இருந்தா கூட நம்ம எல்லாம் வந்து நித்தியமானவர்கள். ஆனா நம்ம தெரியாதனமா இங்க வந்து விழுந்துட்டோம். ஓகேவா? இந்த விழுந்தது, இந்த பௌதிக உலகத்துல விழுந்ததால நமக்கு 3 குணங்களால தாக்கப்பட்டிருக்கிறோம். அதாவது இப்ப நம்ம நடந்து போயிட்டே இருக்கிறோங்க, நம்ம வந்து ஒரு சேர் இருக்கு, சரண்டி இருக்கு, தெரியாம கீழே விழுந்துட்டோம். அப்ப நம்ம உடல் ஃபுல்லா அந்த செம்மனா ஆயிடுது உடம்பு. அப்ப வந்து அந்த செம்மண் கலரா நம்ம இல்ல இல்லையா? நமக்குன்னு ஒரு நிறம் இருக்கு தானே, அதை கழுவிட்டா அது போயிடும். நம்ம இந்த பௌதிக விழுந்ததுனால இந்த 3 குணங்களால தாக்கப்பட்டு நம்மளுடைய உண்மையான இயல்பை வந்து நம்ம மறந்துட்டோம். ஓகேங்களா? அந்த மாயைக்குள்ள இருக்கிறதுனால நம்ம அறியாமையில இருக்கோம். ஓகே, ஸோ நம்ம கட்டுண்ட ஆத்மாக்கள் நம்ம அதுல இருந்து வெளியே வரணும்னா நம்ம குரு, சாது, சாஸ்திர அதை வந்து துணை எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த நம்ம ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த இதுக்கு போகலாம் நம்ம. அன்னமயா, பிராணமயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லைடு இருந்துச்சு இல்லையா? அது என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடல் இருக்கு இல்லையா, அந்த உடல் வந்து பார்த்தீங்கன்னா அன்னத்தால ஆனது இல்லை. நம்ம சாப்பாடு சாப்பிட்றதுனால தானே இந்த உடலை வந்து வளர்க்க முடியுது இல்லையா? இல்லையா? ஸோ இந்த உடல் வாழணும்னா இது வந்து சாப்பாடு மேல டிபெண்ட் ஆயிருக்கு இல்லையா? ஸோ சில பேர் எல்லாம் தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு வந்து சாப்பாடு மேல டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, அவங்க உணவு மேல சார்ந்து இருக்கனால அன்னமயான்னு சொல்றாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா
இந்த மூச்சு பயிற்சி மூலமா நம்மளை வந்து உயிரோட வச்சுப்பாங்க. அது வந்து பிராணமையா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஞானமையான்னு வச்சுக்கோங்களேன். அது என்னன்னா 3 விஷயங்கள் இருக்கு. அதாவது மைண்ட் பண்ண விஷயங்கள். உயிரின் அறிகுறி அது என்னன்னா திங்கிங், ஃபீலிங் அண்ட் வில்லிங். அதாவது திங்கிங்னா என்ன, யோசிக்கிறது. ஃபீலிங்னா உணருது. வில்லிங்னா இச்சைப்படுறது. இது 3ம் சேர்ந்தாதான் வந்து ஞானமயான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மனசெல்லாம் நடக்கணும் இல்லையா இந்த ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ். விஞ்ஞானமயான அதாவது இந்த புத்தி இருக்கு இல்லையா, மைண்ட் அண்ட் லைஃப் சிம்டம்ஸை வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்குது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து உயர்ந்த தலம் வந்து ஆனந்தமயா. அதாவது இதெல்லாம் எதுக்கு இந்த 5 நிலைகள்னு பார்த்தீங்கன்னா 5 ஸ்டேஜஸ் ஆஃப் பிரம்மன் ரியலைசேஷன். பிரம்மனை வந்து இந்த 5 நிலைகள்ல வந்து நம்ம உணர்றாங்க. இதுதான் வந்து என்ன சொல்றாங்கன்னா பிரம்ம புச்சம். ஓகேவா? பிரம்ம புச்சம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் 3 ஆரம்ப நிலையில இருக்கக்கூடிய அன்னமயா, பிராணமயா, ஞானமயா வந்து பாத்தீங்கன்னா இந்த உடல் வேணும் அதுக்கு. ஏன்னா இந்த உடல் இருந்தால் தானே ஒருத்தனால சாப்பிட முடியும், மூச்சு விட முடியும், யோசிக்க முடியும். அதனால இதெல்லாம் வந்து இந்த உடல் அளவு நடக்குதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்து 2 இருக்கு இல்லையா, 4வது 5வது விஞ்ஞானம் அண்ட் ஆனந்தமயா. அது வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த நிலையில நடக்குது, ஆன்மீக நிலையில நடக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தமயான்னு சொல்றாங்க. ஓகேவா? ஆனந்தமயா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, அடுத்த ஸ்லோகத்துக்கு போலாம் நம்ம. महाभूतान्यहङ्कारो बुद्धिरव्यक्तम् एव च इन्द्रियाणि दशैकं च पञ्चचेन्द्रियगोचरा इच्छा द्वेषसुखं दुःखं सङ्गादश्चेतना धृति एतच्छेत्रं समासेन सविकारम् उदाहृतम्. हरे कृष्ण माताजी. ஓகே, நம்ம லாஸ்ட் ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லையா, சாதுக்கள், சாஸ்திரங்கள், வேதங்கள், வேதாந்த சூத்திரங்கள் கிட்ட 3 பேர்கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம தான் ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. குருன்றவர் நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. குரு, சாது, சாஸ்திரம் வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட். அவங்க சொல்றாங்கப்பான்னு சொல்லிட்டு இங்க வந்து கிருஷ்ணர் வந்து மேற்கோள் காட்டுறாரு. அவங்கள மேற்கோள் காட்டுறாரு, கிருஷ்ணரே காட்டுறாருன்னா நம்ம எல்லாம் ஏமாத்துறோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். மகாபூதான் அகங்காரோ. ஓகே, ஸோ மகாபூதான் நம்ம பார்த்தோம் இல்லைங்க, இந்த உடலை பத்தி சொல்ல போறேன்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களை சொன்னார் இல்லையா. இந்த உடல் வந்து எதனால ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா மகாபூதான், அதாவது பஞ்ச மகாபூதங்கள் சொல்றேன் இல்லைங்களா. அதாவது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த பஞ்சபூதங்களாலதான் இந்த உடம்பு. ஓகே, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அகங்காரோ. அகங்காரம்னா என்ன, நமக்கு வந்து எல்லாருக்கும் என்ன இருக்கு, கர்வம் இருக்கு இல்லையா, தவறான கர்வம் இருக்கு இல்லையா. அப்புறம் புத்தி, இன்டெலிஜென்ஸ் இல்லையா. அவ்வியக்தம், அதாவது தோன்றா நிலை, தோன்றாத நிலை, அது வந்து அவ்வியக்தம் அப்படின்னு சொல்றாரு. இந்திரியாணி தாசைக்கும் ச பஞ்சேந்திரிய கோச்சர. இந்திரியாணின்னா என்ன, புலன்கள். ஓகேவா? தாசைக்கம், தாசைக்கம்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா 10 இல்லையா. இந்திரியாணி தாசைக்கம், தாச ஏக்கம், தாச ஏக்கம்னா 11. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பஞ்சேந்திரிய கோச்சர, 5 தன்மாத்திரங்கள். ஓகே, இந்திரியாணி தாச ஏக்கம். இந்திரியாணினா புலன்கள். என்ன புலன்களை சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா 5 விதமான வேலை செய்யும் புலன்களை சொல்றாங்க. அதாவது ஒர்க்கிங் சென்சஸ்ன்னு சொல்றாங்க. அது என்னென்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய குரல், கை, காலு, மலம் கழிக்கக்கூடிய ஆசன வாய் உறுப்பு, அதுக்கு அடுத்தது இனவிருத்தி செய்யக்கூடிய உறுப்பு வந்து சொல்றாங்க. இது வந்து ஒர்க்கிங் சென்சஸ், கர்மேந்திரியங்கள். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஞானேந்திரியங்கள். அது என்னென்னு பாத்தீங்கன்னா கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தொடு உணர்வு. ஓகேவா? இந்த புலன்கள் மூலமா நம்ம நிறைய விஷயத்தை, இன்ஃபர்மேஷனை கேதர் பண்றோம் இல்லையா. அதனாலதான் இது வந்து கர்மேந்திரியங்கள், செயல்களை செய்யக்கூடிய இந்திரியங்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஞானேந்திரியங்கள். ஓகே, சாரி, 2 வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்களேன், ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள். ஓகே, ஸோ 5 ஆச்சா. அதுக்கு அடுத்தது ஏக்கம், தசா ஏக்கம்னா 11. அது 11வது என்னன்னு பார்த்தீங்கன்னா மனசு. ஓகே, ஸோ இதுவரை நம்ம என்னென்ன பார்த்தோன்ற ஒரு முறை சொல்றேன்.
மகாபூதானி பஞ்சபூதங்கள் 5 கணக்கு போட்டுக்கோங்க. அகங்காரம் 6, புத்தி ஓகே, அப்புறம் 7 அவ்யக்தம் தோன்றாத நிலை ஓகே, அதாவது பிரதானம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது 8. அதுக்கடுத்து இந்திரியாணி தாச ஏக்கம், அதாவது 11 விஷயங்கள். 5 கர்மேந்திரியங்கள், 5 ஞானேந்திரியங்கள், இன்னொன்னு வந்து என்ன பாத்தீங்கன்னா மனசு. 11 ஆச்சா? 11 + 8 19. அப்புறம் பஞ்சேந்திரிய கோச்சரா, அதாவது 5 தன்மாத்திரங்கள். நம்ம ஒரு நாள் கிளாஸ்ல படிச்சோம் இல்லைங்களா, ஆகாயத்துல இருந்து சப்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு, சப்தம், சுவை, ஸ்மெல்லு, அதெல்லாம் வந்து 5 விஷயங்கள் இருக்கு. சோ இப்ப எத்தனை வருது கூட்டி சொல்லுங்க. 19 + 5 24 மாதாஜி. 24. இந்த 24 மூலக்கூறுகளால் ஆனதான் இந்த உடம்பு. ஓகேவா? போன முறை சொன்னார் இல்லையா 4வது ஸ்லோகத்துல கிருஷ்ணரு, இந்த உடம்பை பத்தி, இந்த உடலுடைய எதனால ஆனது எல்லாத்தையும் நான் உனக்கு சொல்றேன், நீ கேளுன்னு சொன்னார் இல்லையா. இந்த உடல் அதாவது கஷேத்திரம், இந்த கஷேத்திரம் வந்து 24 மூலக்கூறுகளால் ஆனது. இந்த பாயிண்ட் எல்லாருக்கும் புரிஞ்சுச்சுங்களா? புரியுது மாதாஜி. புரிஞ்சுதுங்க மாதாஜி. புரியுது மாதாஜி. ஓகே. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஸ்லோகத்துல இச்வா தேச சுகம், இந்த மாற்றங்கள், இந்த உடம்பு உடைய காம்போசிஷன் சொல்லிட்டாரு. இப்ப வந்து நம்ம சாம்பார்னு எடுத்தா அதுல பருப்பு இருக்கு, கடுகு, எண்ணெய் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம் இல்லையா, அது மாதிரிதான் இந்த உடம்பு எதனால ஆச்சுன்னு சொன்னாரு. இந்த உடம்புல வந்து மாற்றங்கள் வர்றதுக்கு வந்து என்ன காரணம்? ஓகேவா? அதாவது அதுக்கு விகர்மா, அதாவது இச்சா துவேஷா, அதாவது நமக்கு ஆசை இருக்கு இல்லையா, சிலதை பிடிக்கும் சிலதை பிடிக்காது, சுகம் துக்கம், இது சந்தோஷமா இருக்குது அது கஷ்டமா இருக்குது. சங்காத சேத்தனா திருதி, சங்காசனா இத எல்லாம் சேர்ந்து லிவிங் சிம்டம்ஸ், அதுதான் வந்து சேத்தனா உயிர் சத்து. திருதி அப்படின்னு சொல்றாங்க, திருதிஹி அப்படின்னா கன்விக்ஷன் சொல்றாங்க. ஓகே, இது எல்லாம் சேர்றதுனாலதான் நம்ம உடல்ல வந்து மாற்றங்கள் வருதுன்னு சொல்லுவாங்க. நமக்கு ஒண்ணு வயசாகிறதுனால மாற்றங்கள் கொஞ்சம் உடம்புல வரும். அப்புறம் நம்மள எமோஷனல் காம்போனன்ட் இருக்கு இல்லையா, அதனால இந்த உடல்ல மாற்றங்கள் வரும். இது எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? வரும் மாதாஜி. இல்லையா? சூப்பர். சோ இதெல்லாம் வந்து காரணம் எடுத்துட்டு வர்றது நம்மளுடைய இச்சை தான் காரணம். இதுக்கு யாருமே இல்லை இல்லையா. எனக்கு இந்த பிராண்டு சோப்பு தான் பிடிக்கும், இந்த பிராண்டு பவுடர் தான் எனக்கு வேணும்னு நம்ம பிடிப்போம் இல்லையா. எனக்கு அது வேண்டாம் இதுதான் வேணும்னு அடம் பிடிப்போம். கரெக்டா? ஆமா மாதாஜி. ஆமாங்க மாதாஜி. இல்லையா? நம்ம மாத்திரம் இல்ல, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பசங்களும் சரி எல்லாரும் அப்படிதான் இருப்பாங்க. சோ நம்ம மாறுதலுக்கு வந்து பாத்தீங்கன்னா காரணம் நம்ம, இதுக்கு வேற யாரும் இல்லைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ இங்க வந்து இத விளையாடியா காமிக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. சோ பஞ்ச மகாபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். கர்மேந்திரியங்கள் 5, குரல், கால்கள், கைகள், ஆசனவாய், பால் உறுப்பு. ஞானேந்திரியங்கள் கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல். புலன் பொருட்கள் 5, அதாவது தன்மாத்திரியங்கள் சொல்றீங்களா, சப்தம், உருவம், வாசனை, சுவை மற்றும் தொடு உணர்வு. அப்புறம் மனம், புத்தி, அகங்காரம். பிரதானம் அதாவது அன்மானிஃபெஸ்டட் ஃபார்ம் சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் பிரதானம். இது எல்லாம் சேர்ந்து 24 மூலக்கூறுகள் நம்ம உடம்பு இருக்கு. ஓகே, ஸோ இந்த உடலுடைய 6 மாற்றங்கள் நமக்கு தெரியும். பிறக்குது, வளர்க்குது, சில காலம் அப்படியே இருக்குது, உபப்பொருள் அதாவது இனவிருத்தி செய்யுது, அழிய தொடங்குது, சுருங்குது இல்லையா, அப்புறம் மறைஞ்சு போகுது. எல்லா உடலிலும் ஏதேனும் குறை இருக்குது, அது மரணத்தை நோக்கி தேய்கின்றது. நமக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்ற மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா. உடலின் மரணத்திலிருந்து தப்பிக்க முடியாது, அதனால் உங்கள் உடலை புத்திசாலித்தனமாக உபயோகப்படுத்துங்கள். சோ நம்ம மரணமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணவங்க எல்லாம் வீழ்ச்சி அடைஞ்சாங்கன்றதை பார்த்திருக்கோம் இல்லையா. சோ நம்ம இங்க என்ன ஆகணும், புத்திசாலிகளா ஆகணும். சரிப்பா, புத்திசாலி ஆகணும்னா நான் என்ன பண்ணணும்னா நாமஸ்மரணம் பண்ணணும் இல்லையா. அதாவது இந்த கலியுகத்துடைய தர்மம் என்னன்னா நாமஸ்மரணம் பண்றது இல்லையா. அதை வந்து நம்ம கரெக்டா பண்ணிட்டு வந்தா நம்ம கடவுள் வந்து டேக் ஓவர் பண்ணிருப்பாரு. இல்ல எப்படி வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் சொன்ன வார்த்தையை வந்து பிரபுபாதா ஃபாலோ பண்ணாரோ, அது மாதிரி நம்மளும் நம்மளுடைய குருவான ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதாவுடைய வார்த்தைகள், அவர் புத்தகங்கள் மூலமா நம்ம கிட்ட பேசுறார், அவரை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? சரிப்பா, இந்த ஞானத்தை எப்படி அடைவது, நம்ம அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பார்த்தோம் பாருங்க. மிக முக்கிய
தகுதி என்னன்னா அந்நிய யோகேன இடைவிடாத கலப்படம் இல்லாத பக்தி, அனன்ய பக்திய சொல்றாங்க. இன்றியமையாத தகுதி ஆச்சாரிய உபாசனம், அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை நம்ம எல்லாரும் ஏத்துக்கணும். குரு என்ற வார்த்தையில பாத்தீங்கன்னா குரு என்ன இருளை அகற்றுபவன் சொல்லிட்டு அந்த வார்த்தைக்கு அர்த்தம். சோ வேற என்ன தகுதி வேணும்னா அடுத்த ஸ்லோகத்துல வருது பாருங்க, பெரிய ஸ்லோகம். அமானித்துவம் அஹிம்சா ஆத்ம வினிகிரக அரதி ஜென்ம ஓகே ஜன சம்சதி. ஓகே அதை பார்க்கலாம். இலக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம குறி வைக்கணும். ஓகே அதுக்கு வந்து முறையான பயிற்சி அளிப்பவரை பெறுங்கள், மிகுந்த பணிவுடன் கற்றுக்கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். ஓகே சோ அகிம்சை என்பது மற்றவர்களை கொல்லாது இருப்பதோடு நின்று விடுவதில்லை, உண்மையில் அது மற்றவர்களை துன்பத்தில் தள்ளாததே ஆகும். ஸோ நம்ம சொல்லுவோம் பெருசா நாங்கெல்லாம் அதை சாப்பிட்றதில்லை இதை சாப்பிட்றோம், அது மாத்திரம் அகிம்சை இல்லை. நம்ம வார்த்தைகளால கூட யாரையும் புண்படுத்தக்கூடாது, அதுதான் ஃபர்ஸ்ட் அகிம்சை. ஓகே சுய கட்டுப்பாட்டான எளிமையான சூத்திரம் ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தடை ஏற்படுத்தும் எதையும் நிராகரிப்பது. அதாவது நம்ம பார்த்தோம் இல்லையா, அனுகூலியன சங்கல், அது என்ன ஸ்லோகம்? எதெல்லாம் கிருஷ்ணருடைய பக்திக்கு உகந்ததா இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கணும், எதெல்லாம் வந்து உகந்ததா இல்லையோ அதெல்லாம் நம்ம விட்டுணும் இல்லையா, அதுதான் நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. அனுகூலியன சங்கல்பக பிரதிகூலிய வர்ஜனம், எதெல்லாம் நமக்கு வந்து வாழ்க்கையில கிருஷ்ணரை வந்து நோக்கி கூட்டிட்டு போதோ அதெல்லாம் ஏத்துக்கணும், எதெல்லாம் இல்லையோ அதை வந்து விட்டுடணும் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து 8ல இருந்து 12 ஸ்லோகங்கள் சொல்லியிருக்காங்க. 4 ஸ்லோகங்களை ஒவ்வொரு ஸ்லோகங்களா படிக்கலாம். 8வது ஸ்லோகம் படிங்க. அமானித்வம் அதம்பித்வம் அஹிம்சா சாந்திர் ஆர்ஜவம் ஆச்சாரியோபாசனம் சௌஷம் ஸ்தைரியம் ஆத்ம விதிக்ரஹ. ஓகே ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அமானித்வம் அப்படின்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா ஹியூமிலிட்டி. ஓகே அதுக்கு அடுத்தது அதம்பித்வம் அப்படின்னா என்ன, ப்ரைட்லெஸ்னஸ், நமக்கு வந்து பெருமை இருக்கும் இல்லையா, அது இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஹிம்சா அதாவது வன்முறை இல்லாம இருக்கணும். ஓகே அதுக்கு அடுத்தது சாந்தி, அதாவது சாந்தின்னா அமைதி இல்லையா, பொறுமை, சகிப்புத்தன்மை. ஆர்ஜவம் அதாவது அதுக்கு ஆர்ஜவம்னா என்ன சொல்றாங்க, எளிமையா இருக்குது. ஓகே இந்த 2 லைன்ல வந்து என்னென்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா, ஒரு முறை சொல்லலாம் அப்பதான் நமக்கு மனசுல பதியும். ஓகே அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை. ஓகேவா. அப்புறம் அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆச்சாரியோ உபாசனம், அதாவது ஆச்சாரியர்கள் அங்கீகரிக்கப்பட்ட குருவை நம்ம ஏத்துக்கணும். சௌச்சம் அதாவது சுத்தம், சுத்தத்துல வந்து நம்ம பார்த்த 2 வகையான சுத்தம், யாராவது சொல்றீங்களா? வெளி தூய்மை உள் தூய்மைன்னு பார்த்தோம் இல்லைங்களா, எக்ஸ்டர்னல் கிளீன்லினஸ் அண்ட் இன்டர்னல் கிளீன்லினஸ். எக்ஸ்டர்னல் கிளீன்லினஸ்னா காலையில எழுந்தா பிரஷ் பண்றது, குளிக்கிறது, தூய ஆடைகளை போட்டுக்கிறது. இன்டர்னல் கிளீன்லினஸ்னா என்ன, நாம ஜபம் பண்றது இல்லையா. ஸ்தைரியம் ஆத்ம வினிகிரக. ஓகே ஸ்தைரியம்னா என்ன சொல்றாங்க இங்க, தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல். ஓகேவா. சோ ஆத்ம வினிகிரக, நமக்குள்ள ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும் இல்லையா, அப்புறம் ஸ்ரத்தையோட இருக்கணும். ஸோ இந்த 9 பண்புகளை இந்த இடத்துல சொல்றார். நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. இந்திரியார்த்தேஷு வைராக்யம் அனஹங்கார ஏவ ச ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துகதோஷானுதர்ஷனம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்திரியங்களை வந்து துறக்கணும், இந்திரிய புலனுகர்ச்சி பொருட்களை வந்து துறக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொய் அகங்காரம் இல்லாம இருக்கணும்னு சொல்றாங்க. அதே ஃபர்ஸ்ட் லைன்ல பாத்தீங்கன்னா கர்வமின்மை,
அதாம்பித்வம் அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் இங்க என்ன சொல்றாங்க, பொய் அகங்காரம் இல்லாம இருக்கணும். அப்புறம் பிறப்பு இறப்பு முதுமை நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல். ஓகேவா, குழந்தை மனைவி வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா, சோ ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட், असक्तिर् अनभिष्वङ्गः पुत्रादारकृहादिषु नित्यं च समसिद्धत्वम् इष्टानिष्टोपपद्दिषु. हरे कृष्ण माताजी. இங்க வந்து ஆசக்தி, அதாவது பற்று இல்லாம நம்ம உறவுகளோட வாழணும்னு சொல்றாங்க. நம்ம வந்து நிறைய பற்றுதல் வச்சுக்கோம். இது என்னோட கணவன், என் பிள்ளை, என்னுடைய உறவினர் அப்படின்லாம் நம்ம நிறைய வச்சுப்போம் இல்லையா, அதுதான் தப்பு. அந்த உறவுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை வச்சுக்கணுமா. எல்லாமே அப்பதான் கிருஷ்ணமயமாகும். இப்ப என்னோடதுன்னு நினைக்கும் போது நமக்கு என்ன ஆகும், நிறைய பொசசிவ்னஸ் வரும் இல்லையா. அப்ப என்ன ஆகும், அன்பு வந்து கோபமா வரும், சண்டை வரும் இல்லையா. சரி, இந்த உறவு வந்து பாத்தீங்கன்னா கடவுள் எனக்கு கொடுத்தது, இந்த நபர் வந்து இந்த உறவு மூலமா எனக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இதை வந்து நான் எப்படி கிருஷ்ண சேவையில யூஸ் பண்ணிக்கணும், அவரை எப்படி கிருஷ்ண உணர்வுக்கு எடுத்துட்டு வரணும்னு அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். அப்ப என்ன ஆகுது, கணவன் கையிலயும் சரி, மனைவி கையிலும் சரி, மக்கள் கையிலும் வச்சிருக்கக்கூடிய அன்பு வந்து எப்படி ஆகுது, ரெகுலேட்டடா ஆகுது இல்லையா, கிருஷ்ண உணர்வுக்கு உகந்ததா இருக்குது. அது மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா, விருப்பு வெறுப்புகளிலிருந்து சமநிலை, என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி. ஓகேவா, இதெல்லாம் சொல்றாரு நமக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. मयि चाननि योगेन भक्तिर् अव्यभिचारिणी विविक्तदेशसेवित्वम् अरधिर्जन संसदि. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ண. இங்க வந்து பயிட்டீங்கன்னா மயிச்சா அனன்ய யோகேன, ஸோ அனன்ய பக்தி என் மேல பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. விவிக்த தேச சேவிதம், விவிக்த ஹரே கிருஷ்ணா சேவித்தல், அதாவது விவிக்தன்னா தனிமையான இடத்துல போய் வாழ்றதுக்கு விருப்பப்பட்டு அராத்தீர் ஞான சம்சதி. ஓகேவா, அங்க போயிட்டு அந்த அஷ்டாங்க யோகிகள் பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி போயிட்டு பண்றதுக்கு விருப்பம் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்த ஸ்லோகம் படிங்க. अध्यात्मज्ञान नित्यत्वं तत्त्वज्ञानार्थ दर्शनम् एतज्ज्ञानम् इति प्रोक्तम् अज्ञानं यत् अदोन्यता. சோ ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றுக்கொண்டு பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு இவை அனைத்தும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இப்ப வந்து நமக்கு ஒரு பதிலுக்கு ஆன்சர் சொல்றாரு. ஞானம்னா என்னன்னு கேட்டோம் இல்லையா, கஷேத்திரம் கஷேத்ரஜ்ஞ ஞானம் இல்லையா. ஞானம்னா இதெல்லாம் வந்து ஞானம் பெறுவதற்கு இன்றியமையாத விஷயங்களா இருக்கு. இவற்றை தவிர வேற மற்ற எல்லாமே அறியாமை அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா, ஸோ லாஸ்ட் லைன் பாத்தீங்கன்னா புரோக்தம் அஜ்ஞானம் எதோ அதோ அந்நியதா. ஸோ இதை விட்டு மீது என்ன பண்ணாலும் அது வந்து அஜ்ஞானம் சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றார். ஸோ நமக்கு என்னென்ன பண்புகள் வேணும், ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, என்னென்ன பண்புகள் வேணும், பதில காணோம், தூங்கிட்டீங்களா? அடக்கமா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், பண்பா பேசணும் அடுத்தவங்கள்ட்ட, துன்படுத்தக்கூடாது, ஒருத்தரையும் அடுத்தவங்க மனசை புண்படுத்தக்கூடாது, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. இங்க சொல்றது மாத்திரம் சொல்லணும் நீங்க. நம்ம இப்போ வந்து இந்த ஸ்லோகத்துல 20 பண்புகளை படிச்சிருக்கோம். ஓகேங்களா, ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ இந்த ஸ்லைட்ல என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். அடக்கம் என்றால் பிறரால் மதிக்கப்படுவதில் திருப்தி அடைய ஒருவன் ஆவலாக இருக்கக்கூடாது என்று பொருள். ஓகேங்களா. அகிம்சை என்றால் பிறரை துன்பத்திற்கு உள்ளாக்காமல் இருப்பது. பொறுமை என்றால் மற்றவர்களிடமிருந்து அவமரியாதையும் நிந்தனையும் தாங்கிக் கொள்ள பயிற்சி பெற்றவனாக இருக்க வேண்டும். எளிமை என்றால் கபடுத்தனம் இன்றி தனது எதிரி கூட உண்மையை வெளிப்படுத்தும் அளவிற்கு நேர்மையானவாக இருக்க வேண்டும். ஓகேங்களா. எதிர்பார்ப்புகள் ஏதுமின்றி ஆன்மீக குருவிற்கு சேவை செய்பவனால் ஒழுக்க நெறிமுறைகளை சுலபமாக பின்பற்ற முடியும். ஓகேவா. ஸோ அகத்தூய்மை மற்றும் புறத்தூய்மை 2 தூய்மை இருக்கு. தளராமை என்றால் ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் அடைவதில் மிகவும் உறுதி உள்ளவனாக இருக்க வேண்டும். சுய கட்டுப்பாடு என்றால் ஆன்மீக வாழ்விற்கு தேவையானதை ஏற்றுக்கொண்டு புறம்
வானதை நிராகரிக்க வேண்டும். பொய் அகங்காரம் என்பது தன்னை இந்த உடலாக ஏற்றுக்கொள்வதை குறிக்கும். ஜட வாழ்வின் மீது வெறுப்பு கண்ணோட்டம் உடையவர்களாக நாம் மாறாதவரை ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் அடைவதற்கு ஊக்கம் நமக்கு கிடைக்காது. என்ன சொல்றாரு? ஜட வாழ்வின் மீது வெறுப்பு கண்ணோட்டம் உடையவர்களுக்கு நாம் மாறாதவரை ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் அடைவதற்கான ஊக்கம் நமக்கு கிடைக்காது. ஓகேவா? அதாவது இங்க என்ன சொல்றாரு? பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் இருக்கு இல்லையா, அந்த சைக்கிள் இருந்து நம்ம வெளியே வரணும். அப்புறம் நான் என்னோட குடும்பம் அந்த பற்றுதல்ல இருந்து வெளியே வரணும். ஸோ சமநிலை, அதாவது இன்பம் துன்பம் எல்லாம் வரும் போகும், எல்லா சூழ்நிலையிலும் சமமா இருக்கணும். கிருஷ்ணருக்கு பக்தி செய்வது என்றால் பக்தி தொண்டின் 9 வழிமுறைகள் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது. நவவித பக்தியில ஏதாவது ஒண்ணு. தனியிடத்தில் வாழ விரும்புவது, தேவையற்ற சங்கத்தை துறப்பது, பரமாத்மாவிற்கும் ஜீவாத்மருக்கும் செய்யும் தொண்டு நித்தியமானதாகும். ஸோ நம்ம நித்தியமானதை விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஞானத்தின் வழிமுறை பகவானிடம் களப்பட்ட பக்தியை கொண்டு செய்வதில் முற்று பெறுகின்றது. எனவே பகவானுடைய தெய்வீக தொண்டை அடையாவிடில் அல்லது அடைய முடியாவிடில் இதர 19 விஷயங்களுக்கு எவ்வித மதிப்பும் இல்லை. ஓகேவா? ஸோ ஒண்ணு சரியில்லைன்னா கூட நம்மளால எலிஜிபிலிட்டி இல்லைன்னு சொல்றார். ஆனால் பூரண கிருஷ்ண உணர்வுடன் ஒருவன் பக்தி தொண்டை ஏற்றால் இதர 19 விஷயங்களும் தாமாக அவனுக்குள் வளர்ச்சி பெறும். இந்த 20 பண்புகளை நம்ம வளர்த்துட்டு பக்தி பண்ணணும் இல்லையா? இவர் சொல்ல கொடுக்கக்கூடிய ஞானம் நமக்கு புரியும், இது ஒரு பாயிண்ட். ஆனா நம்ம பக்தி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்ப படிச்ச 29 பண்புகளும் நம்ம கிட்ட வந்துடும். இது புரியுதுங்களா? இல்லையா? நம்ம பக்தி பண்ண இந்த எல்லா நற்பண்புகள் நமக்கு வந்துடுது. ஒவ்வொரு நற்பண்புகளும் நான் வளர்த்துக்கணும்னு நினைக்கும் போது அது கடைசியில பக்தியில போய் முடியுது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லோகம் 13வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. பிரவஷ்யாமி யத்யாத்வாம்ருதம் அஷ்ணுதே அநாதிமத் பரம் பிரம்ம நசர்த்தன்னாசத் உச்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெக்ஸ்ட் படிங்க மாதாஜி. வரேன். ஃபைனல். சர்வத பாணிபாதம் தத் சர்வதோ க்ஷிஷிரோமுகம் சர்வதா ருதிமல்லோகே சர்வம் ஆவృత్య திஷ்டதி. சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வப்ருச்சைவ நிர்குணம் குணபோக்த்ரு ச பஹிர் அந்தஸ்ச பூதானாம் அசரம் சரம் ஏவ ச சூக்ஷ்மத்வாத் தத் அவிக்ஞேயம் துரஸ்தம் சாந்திகே च तत् अविभक्तं च भूतेषु विभक्तं इव चेस्थितं भूतभर्तृ च तत् ज्ञेयं कृष्णु प्रभ विष्णु च. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எத்தனை ஸ்லோகம் முடிச்சிருக்கீங்க? இது வரைக்கும் 17 வரைக்கும் முடிச்சிட்டேன் மாதாஜி. ஓகே, சரிங்க மாதாஜி, தேங்க்யூ. ஸோ இப்போ 13வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ தற்போது எதனை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஓகே. ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது. ஸோ இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஹரே கிருஷ்ணா. நேயம். ஓகே, இதுவரை நம்ம பார்த்தது கஷேத்திரம், கஷேத்ரஜ்ஞா, ஞானம் இல்லையா? இப்ப வந்து 4வது சொல்றார் நேயம். ஓகே, நேயம் எத்தத் பிரவக்ஷ்யாமி யக்ஞத்வா மிருத்தம் அமிர்தம். எதை தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு அமிர்தம் போல இருக்குமோ அந்த விஷயத்த நான் உனக்கு சொல்றேன். அநாதி மத் பரம் பிரம்மா. ஸோ இங்க பிரம்மான்னா இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆத்மாவை சொல்றாங்க. ஓகேவா? ஸோ நாசத் தத் நாசத் அசத் தன் நாசத் உச்சியத்தே. ஸோ இந்த பிரம்மன்ற வார்த்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆத்மான்ற பொருள் நம்ம இங்க எடுத்து புரிஞ்சுக்கணும்.
ஓகேங்களா? ஸோ பிரம்மனுடைய தன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த உலகத்துல நடக்கக்கூடிய காரணம் மற்றும் விளைகளுக்கு அப்பாற்பட்டது. ஓகேவா? இந்த 2 வேர்டு நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். பிரம்மன் ஆனா இந்த ஸ்லோகத்துல என்ன பொருள்? ஆத்மா. இந்த ஆத்மாவுடைய தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜட உலகில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்கு அப்பாற்பட்டது. காரண விளைவுகள். ஓகே? ஓகே. நேயம் அறியப்படும். அதையே வந்து மறுபடியும் திருப்பி சொல்றாங்க. அதாவது அறியப்படும் பொருள். இதை தெரிஞ்சுக்கிறதுனால ஒருத்தன் வந்து முக்தி அடையலாம். அதாவது ஆத்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டான். ஆத்மானா என்ன? நான் கடவுளுக்கு நித்திய சேவகன். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரிலேஷன்ஷிப்பை நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்தா அவன் கடவுள்கிட்ட போலான்னு அப்படின்னு சொல்ல. ஸோ ஆத்மாவுடைய குணாதிசைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது ஆரம்பம் இல்லாதது, பகவானுக்கு கீழ்ப்பட்டது, ஜட உலகின் காரணம் மற்றும் விலைக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. பரம புருஷர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பரமாத்மா முதன்மையான சேத்ரேக்னான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் இந்த பிக்சர்ல 2 காமிக்கிறாங்க. ஓகேவா? இந்த ஜீவன் ஆத்மான்னா இந்த பிரம்மனை குறிக்குது. பிரம்மன்னா இந்த இடத்துல ஸ்லோகத்துல ஜீவாத்மாவை குறிக்கிறாங்க. ஓகேவா? அதுவும் சேத்ரேக்னா பரமாத்மாவும் சேத்ரேக்னா. ஓகேங்களா? ஸோ ஆத்மாவின் பண்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நித்தியமானது, பிறப்பு இல்லாதது, காலாவதி ஆகாது, அது அனாதி. ஏன்னா பழைய காலத்துல இருந்து எப்பவுமே இருந்துட்டு இருக்கு. கிருஷ்ணருக்கு கட்டுப்பட்டது, கிருஷ்ணரை எப்பயும் சார்ந்து இருக்குது. இந்த பௌதிக உலகத்தின் காரணமாக காரணம் மற்றும் விளைவுக்கு அப்பாற்பட்டது. இதுதான் வந்து ஆத்மாவுடைய பண்புகள். ஸோ நம்ம விருந்தாளியினர் மாளிகைக்கு, அதாவது டிராவலர்ஸ் பங்களோக்கு, எங்கேயோ லாட்ஜுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம்? அங்க உட்காந்துட்டு அங்க இருக்கக்கூடிய சோஃபா, கிச்சன் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு சமைச்சிட்டு இருப்போமா? அங்க போறது தங்குறதுக்கு இல்லையா? ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம போனதுக்கு ட்ரிப்பு எல்லாம் முடிச்சிட்டு வருவோம் இல்லையா? அங்க உட்காந்துட்டு நம்ம கிளீன் பண்ணிட்டு இருக்க மாட்டோம். அது மாதிரிதான் நம்ம இந்த உலகத்துக்கு வந்தது எதுக்குன்னு நம்மளை தயார்படுத்திக்கிறது. நித்தியமான லோகத்துக்கு போறதுக்கு வந்து நம்மளை தயார்படுத்திக்கிறது. ஓகேவா? அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பெருசா டேரா போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ 14 இருந்து 18 வரையும் பார்த்தீங்கன்னா பரமாத்மாவுடைய குணாதிசைகளை சொல்றாரு. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா சர்வத பாணி பாதம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரது கரங்கள். இப்போ வந்து நமக்கு ஏற்கனவே தெரியும், கடவுள் வந்து எல்லா இடத்துல வந்து வியாபிச்சிருக்கார் இல்லையா? லாஸ்ட் ஸ்லோகத்துல வந்து ஒரு பாயிண்ட் மறந்து பர்பட்ல எழுதியிருக்கார் பிரபுபாதா. விஞ்ஞான பிரம்மம், அனந்த பிரம்மம் சொல்லிட்டு 2 வார்த்தை. நம்ம நேற்று போன ஸ்லோகத்துல இருந்து பிரம்மன் தான் யூஸ் பண்ணோம். அந்த பிரம்மத்துல 2 வகைகள் இருக்கு. அனந்த பிரம்மம்னா பகவானை குறிக்குது. விஞ்ஞான பிரம்மன்னா இந்த ஜீவாத்மாவை குறிக்குது. ஓகே. இங்க வந்து பாத்தீங்கன்னா சர்வதக பாணி. பாணின்னா எல்லா இடத்துலயும் அவருடைய கைகள் இருக்குது, பரவி இருக்குன்னு சொல்றாரு. அவர் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கார். ஓகே. பதாம்னா கால்கள். தட் சர்வத்தோ அக்ஷி, அதாவது சர்வத்துக்கு அக்ஷின்னா கண்கள். ஓகேவா? சிரோன்னா தலை, முகம்னா முகம், ஃபேஸ் இல்லையா? முகம். அதான் சொல்றாங்க. அவருடைய இந்த உலகத்துல எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கைகள், கால்கள், கண்கள், தலை, முகம் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு. சர்வதக ஸ்ருதி மல். எல்லா ஸ்ருதின்னா கேட்கறது இல்லையா? இந்த லோகேன இந்த உலகம் சர்வம் அவ்ரித் திஸ்ததி. ஓகேவா? எல்லா இடத்துலயும் அவர் பரவி இருக்கார். ஓகே. யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய கை கால் எங்க இருக்குது? நம்ம உடம்புலதான் இருக்கு இல்லையா? நம்ம கையை காலை பிரிச்சு வச்சுட்டா நம்மளால இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ஆனா பகவான் பாருங்களேன், எல்லா இடத்துலயும் அவருடைய புலன்களை வந்து ஈடுபடுத்தி வச்சிருக்கார். அது எப்படி முடியுதுன்னா அவருடைய சக்தினால முடியுது. நமக்கு அந்த அளவுக்கு சக்தி இல்லை. நமக்கு வந்து தூரம் இருந்து யாராவது கேட்டாங்க, கூப்பிட்டாவே என்ன பேசுறாங்கன்னு தெரியாது. கரெக்டா? நம்ம எல்லாம் அந்த அளவுக்கு பெரிய ஆளுங்க. ஆனா கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா சர்வாத்மா. அதனால எல்லா இடத்துலயும் அவர் வந்து வியாபிச்சு இருக்கிறாரு. ஓகேவா? அவர் பிரம்மா முதல் எறும்பு வரையும் எல்லா ஜீவராசிகளும் பரமாத்மாவா இருக்கிறாரு. அதனால அவருடைய சக்தி மூலமா எல்லா இடத்துலயும் பரவி இருப்பார். அதுல வந்து நம்ம சந்தேகப்படக்கூடாது. கேள்விகளை கேட்கறதும் வந்து அறிவில்லாத கேள்வியா இருக்கும் இல்லையா? அவர் தான் அச்சரா. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அசைவன அசையாதவை எல்லாமே அவர் தான். ஏன்னா அவர் இஸ் ஓம்னி பொட்டன்ட் இல்லையா?
ஸோ பிரம்ம சங்கீதையில பிரம்மா என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, அவர் தனது தெய்வீக உலகில் எப்போதும் லீலைகள் ஈடுபட்டிருந்தாலும் எங்கும் பரவியில்ல. கோலோகல விருந்தாவனத்துல கிருஷ்ணர் நிஜமா இருக்காரு. அப்ப இந்த உலகத்துல எப்படிப்பா வந்திருக்காருன்னா, அவர் அவதாரங்கள் எடுத்திருக்காரு. ஓகேவா? அவருடைய சக்திகள் வந்து விரிவங்கம் பண்ணி இருக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஜீவாத்மாவினால் தன் கரங்களை, கால்களை, கண்களை எல்லா இடத்திலும் நீட்டிக்க முடியாது. அது சாத்தியம் இல்லை. நம்ம இந்த வீட்டில் இருக்கிறோம்னா நம்ம வீட்டில் இருக்கிறக்குள்ளதான் நம்மளால இருக்க முடியும் இல்லையா? நான் வந்து இங்கேயும் இருப்பேன், அமெரிக்கால என் கை பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? பகவானால முடியும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம ஒரு நீர் துளி, அவர் வந்து எல்லையற்றவர். ஹரே கிருஷ்ணா. சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம். ஸோ இங்க என்ன சொல்றாரு? சர்வேந்திரிய குணாபாசம். குணாபாசம்னா குணம்னா தன்மைகள், அபாசம்னு ஒரிஜினல் சோர்ஸ். இதெல்லாம் எங்க இருந்து வந்திருக்குது? சர்வேந்திரிய விவர்ஜிதம். விவர்ஜித்தம்னா பீயிங் வித்தவுட். எங்க இருந்து? ஆசக்தம், ஏன் வித்தவுட் அட்டாச்மெண்ட். ஸோ இதுக்கு என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மா. சர்வேந்திர குணாபாசம். இந்த புலன்களுக்கெல்லாம் அதிபதி யாரு? காரணம் யாருன்னா பரமாத்மா. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. போன ஸ்லோகத்தை என்ன படிச்சோம்? சர்வதக பாணி பாணி பதாம் தத் சர்வோ சர்வத்தோ அக்ஷி சிரோ முகம். எல்லா இடத்துலயும் அவருடைய கைகள், கண்கள், முகம் எல்லாம் இருக்குன்னு சொன்னோம். இந்த இடத்துல என்ன சொல்றாங்க? சர்வேந்திர குணாபாசம். எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே, இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. இது என்னடான்னு கேள்விக்கு வரும் இல்லையா? ஆமாவா இல்லையா? வருதா? போன ஸ்லோகத்துல நிறைய கண்கள், வாய்கள், ஈவன் விஸ்வரூபத்தில் நம்ம பார்த்தோம். அநேக கண்கள், வாய்கள், கைகள், மகுடங்கள் எல்லாம் இருக்குன்றத பார்த்தோம். அப்பனா என்ன அர்த்தம்? அவரிடம் புலன்கள் இல்லை, கிடையாது. அவரே எல்லா உயிர் வாழ்களையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். சரி, எதை மேலேயும் பற்றுதல் வச்சுக்கிறத. நம்ம இன்னைக்கு ஒரு சாம்பிராணி தூப்பை வச்சுட்டு நாளைக்கு வைக்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அது கூட கேள்வி கேட்க மாட்டேன். டே என்னடா நேற்று வச்சு இன்னைக்கு வைக்கலையா, உனக்கு ஆக்சிஜன் கட்டு அப்படிலாம் சொல்றாரு கிருஷ்ணரு. சொல்லுவாங்க, பயந்துகிட்டு செய்யணும் மாதாஜி. பயந்துட்டு செய்யறீங்களா பிரபு? யதார்த்தமா சொல்லுங்க. செய்யறீங்களா இல்லையா? செய்யறோம் மாதாஜி. ஓகே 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 பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கு அவரே எஜமானர். நம்ம சொல்றோம் இல்லைங்க, ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம். ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா நிர்குணம். எந்த குணங்களுக்கும் பாதிக்கப்படுவதில்லை, குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். ஓகேவா? அது தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. பகவான் புலன்கள் தெய்வீகமானவை. அதனால அது எல்லா இடத்துலயும் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய புலன்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பௌதிகமானவை. நம்ம உடம்புலதான் ஒட்டி இருக்கோம். நம்ம உடம்புல இருந்து கொஞ்ச நேரம் கை வலிக்குதுன்னு என்னைக்காவது கலட்டி வைக்கிறோமா? இல்ல இல்லையா? ஸோ இந்த உடலுக்கு உட்பட்டுதான் இந்த புலன்கள். ஓகே, அவர்கிட்ட வந்து ஜட புலன்கள் இல்லை. முழுமுதற் கடவுள் எப்போதும் தெய்வீகமானவர். அவரது தலை, முகம், கரங்கள், கால்கள் நம்மால் காண முடியாவிட்டால் அவருக்கு இவை உண்டு. ஓகே, தெய்வீக நிலைக்கு உயர்வு பெறும்போது நம்மால் பகவானுடைய உருவத்தை காண இயலும். நம்மளால வந்து குருடனா இருக்கிற வரையும் பாத்தீங்கன்னா, ஆன்மீக குருடனா இருக்கிற வரையும் எதையும் பார்க்க முடியாது. ஆன்மீக தளத்துக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால கடவுளை வந்து நேருக்கு நேர் எப்படி ஒரு சாதாரண மனுஷனை பாக்குற மாதிரி பார்த்து பேசலாம்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்லியிருக்கார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னா எப்படியாப்பட்டவர்னா நடுநிலையானவர். பகவான் நடுநிலையானவர். அவரே எல்லா உயிர் வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். ஓகே, பகவான் தோன்றும் போது தமது சுய உருவில் தமது அந்தரங்க சக்தியின் மூலம் தோன்றுகிறார். அவர் என்ன நினைக்கிறாரோ அப்படி வர்றாரு இல்லையா? மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக, நரசிம்ம, அவர் எப்படி நினைக்கிறாரோ அப்படி வர்றார் இல்லையா? அது நம்மளால வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. அவருடைய சக்தினாலதான் வர்றார். பகவான் நிர்குணா, 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். ஓகேவா? சோ பரமாத்மாவின் பண்புகள் ஒருத்தவங்க படிங்க. மாதாஜி, படிங்க பிரபு. எங்கும் நிறைந்தவர்,
உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் புலன்களின் தோற்றுவாய். ஆனால் அவருக்கு புலன்கள் இல்லை. ஆன்மீக புலன்கள் உண்டு. மிக உயர்ந்த நபர் ஆத்மாக்களின் புலன்களின் தோற்றுவாய். பிளவுகளற்றவர். அனைவரின் இதயத்திலும் விற்றுள்ளார். ஸோ இதெல்லாம் பரமாத்மாவுடைய பண்புகள். அவர் எல்லா இடத்துலையும் இருக்காரு, உள்ளேயும் இருக்காரு, வெளியும் இருக்காரு. அவருக்கு புலன் வந்து தோற்றுவிச்சார், ஆனால் புலன்கள் இல்லை. ஆனா என்ன அர்த்தம்? அவர் எல்லா இடத்துலையும் இருக்கார் இல்லையா? ஏன்னா அவரது எல்லாமே ஆன்மீகமயமானது. பிளவுகள் அற்றவர், அனைவருடைய இதயத்திலும் வீற்றிருக்கிறார். ஓகே, ஸோ 16வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு? பரம உண்மை எல்லா உயிர் வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார், அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். ஓகேவா? நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? எல்லா உயிர் வாழினா பிரம்மா முதல் எறும்பு வரை உள்ளமும் இருக்கிறார், புறமாவும் இருக்கிறார். ஓகே, அசைவன அசையாதவற்றிலும் இருக்கார். சூட்சமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். ரொம்ப சூட்சமானவர். அதனால அவரால் இந்த பௌதிக புலன்களை வந்து பார்க்க முடியாது. மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகில் உள்ளார். இந்த வார்த்தைகள் எல்லாம் பாருங்களேன், அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு. தூரத்துல இருக்காருன்னா கரெக்ட், அதாவது கோலோகல விருந்தாவனத்துல இருக்கார். பக்கத்துல இருக்காருன்னு பாத்தீங்கன்னா அதுவும் கரெக்ட். ஏன்னா நமக்குள்ளேயே இருக்காரு. நம்ம ஃப்ரெண்டுன்னா பக்கத்துலதான் இருப்பான். ஆனா இவர் வந்து எப்படியாப்பட்ட ஃப்ரெண்டுன்னா நம்ம உள்ளேயே இருக்கிறார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அவருடைய அவர் எவ்வளவு அளவுக்கு சிறந்தவர்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஸோ பரமாத்மா அனைத்தும் அவரால் இயலும், எல்லாவற்றிற்கும் உள்ளும் புறம். அதே சேம் பாயிண்ட் இங்க ரிப்பீட் பண்றாங்க. 17வது வந்து பாத்தீங்கன்னா, எல்லா உயிர்களுக்கும் இடையே பரமாத்மா பிரிந்திருப்பதாக தோன்றினாலும் அவர் ஒருபோதும் பிரிக்கப்பட முடியாதவர். அதாவது இப்ப நம்ம கேக் வாங்கிட்டு வரோங்க, நமக்கு யாருக்கும் பர்த்டே இருக்கு, கேக் பண்ணி கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டோம். அப்ப என்ன ஆகும்? கேக்க பகிரப்படும், கம்மியாகும், காலி ஆயிடும் இல்லையா? எல்லாருக்கும் கட் பண்ணி கொடுக்க கொடுக்க எல்லாருக்கும் காலி ஆயிடுது இல்லையா? ஆமாவா? ஆமா மாதாஜி. இல்லையா? ஆனா கடவுள் அப்படிப்பட்டவர் இல்லை. எவ்வளவு அளவுக்கு பிரிச்சாலும் பிரிந்திருப்பதாக, ஏன்னா பல அவதாரங்கள் எடுத்திருக்காங்கன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதாவது சக்தி ஆவேஷ அவதாரம், குண அவதாரம், லீல அவதாரம், புருஷ அவதாரான்னு சொல்லிட்டு நிறைய அவதாரங்கள் படிச்சிருக்கோம். ஆனா அவர் எப்பவுமே இல்லைன்னு முழுமையாதான் இருக்கார். அவர் ஒருத்தராதான் இருக்கார். உயிர்களுக்கும் இடையே பரமாத்மா பிரிந்திருப்பதாக தோன்றினாலும் அவர் ஒருபோதும் பிரிக்கப்பட முடியாதவர். ஓகேங்களா? புரிஞ்சுச்சுங்களா? பல அவதாரங்கள் எடுத்தார் இல்லையா? அப்ப கூட அவர் என்ன பிரிக்கப்பட முடியாதவர். அவர் ஒருவராக இருக்கின்றார். அவரே எல்லா உயிர் வாழிகளையும் காப்பவர் என்ற போதிலும் அழிப்பவரும் விருத்தி செய்பவரும் அவரே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சோ அவர் வந்து பிரிக்கப்படாதவர். ஓகேவா? அவர் ஒருத்தரா இருக்கிறார், எல்லாரையும் காப்பாத்துறவர் இல்லையா? இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ பரமாத்மா ஒருபோதும் பிரிக்கப்பட முடியாதவர். மாதாஜி. ज्योतिषाम् अभितज् ज्योतिस् तमसः परम् उच्यते ज्ञानं ज्ञेयं ज्ञानगम्यं हृदि सर्वस्य विष्टितम्. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. சோ பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்று உள்ளார். ஓகேவா? அதாவது 3வது லைன் பாத்தீங்கன்னா, ஞானம் நேயம் ஞான கம்யம். அதாவது நமக்கு ஏற்கனவே தெரியும், ஞானம்னா அறியப்பட வேண்டிய பொருள், நேயம்னா எதை தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுதான் ஞான கம்யம். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையின் லட்சியம் இதுவா இருக்கணும். ஓகேவா? இந்த கிருஷ்ணரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஏன்னா அவருடைய லோகம் வந்து பிரகாசமா இருக்குமா. அங்க சூரியன் சந்திரன் விளக்கு எதுவுமே தேவையில்லை, கரண்ட் பில் எல்லாம் கட்டவே தேவையில்லை. ஓகே, அவ்வளவு அளவுக்கு பிரகாசமா இருக்கும் அவருடைய உலகம். அது எல்லா வேதங்களையும் சொல்லியிருக்கு. அவருடைய லோகம் வந்து எப்பவுமே வந்து பிரகாசமா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ ரொம்ப தூரத்துல ஆன்மீக ஆகாயத்துல இருக்கார். ஓகே, ஸோ ஆதித்யம் வர்ணம் தமாஷக பரஸ்தாத்.
அவர் எப்படி இருக்காருன்னா சூரியன் போல. சூரியன் வந்தா எவ்வளவு அளவுக்கு நமக்கு வெளிச்சம் இருக்கு, இருட்டெல்லாம் போயிடுது இல்லையா? அது மாதிரி அவரை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய ஞானம் கூட வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக மயமானது, நம்மளுடைய இருட்டை வந்து போக்கிடுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ வேத மந்திரத்துல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பர்பட்ல இருக்கிறத படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. தாம் ஹிய தேவம் ஆத்ம புத்தி பிரகாசம் மூமுக்ஷுர் வை சரணம் அகம் பிரபத்யதே. ஸோ ஒருத்தன் வந்து கடவுள்கிட்ட வந்து சரணடையணுமா, அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு வந்து முக்தி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ வாழ்க்கையின் குறிக்கோள் வந்து பார்த்தீங்கன்னா வேதங்களை படிக்குது, அதனால வந்து உண்மையை தெரிஞ்சுக்கிறது. தம் ஏவ விதித்வ அதிமிருத்யும் ஏதி. அவரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிறதுனால தான் என்ன கடக்க முடியும்னா பிறப்பு இறப்பு என்ற சம்சார கடலை வந்து ஒருத்தனால கடக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இது க்ஷேத்ரம் ததா ஞானம் ஏயம் சோக்தம் சமாசத மத்பக்த ஏதத் விஜ்ஞாய மத்பாவா யோபவத்யதே. ஸோ இந்த விஷயங்கள்லாம் சொல்றேன் இல்லையா, க்ஷேத்திரம் தத ஞானம் நேயம் சோக்தும் சமஸ்தக, இதெல்லாம் யாரால புரிஞ்சுக்க முடியும்? இவ்வளவு நேரம் பேசினேன் இல்லையா, மத் பக்தா, என்னுடைய பக்தர்களால மாத்திரம் இதை வந்து புரிஞ்சிக்க முடியும், வேற ஒருத்தவங்களை யாராலும் புரிஞ்சிக்க முடியாதுன்னு சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ க்ஷேத்திரஜம் ஞானம் நேயம் இதை பற்றி எல்லாத்தையும் விழாவிலேயே நமக்கு சொல்லி கொடுத்துட்டார். ஓகேவா? கிருஷ்ணர் மறுபடியும் பக்தர்களால் மட்டும் மத் பக்தா என்று சொல்கிறார். பக்தி யோகத்தின் முக்கியத்தை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஸோ நமக்கு என்ன சொல்றாரு திருப்பி பார்த்தீங்கன்னா மத் பக்தான்னு இந்த இடத்துல சொல்றாரு இல்லையா? ஸோ அவர் அவ்வளோ அளவுக்கு வந்து நம்ம மேல பக்தி பற்றுதல் வச்சிருக்காருன்றதை தெரிஞ்சுக்கணும். பக்தி பண்ணி நீங்க என்கிட்ட வந்துடுங்கன்னு சொல்றாரு. ஸோ வாழ்க்கையின் பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இவ்வுடல் இது மிகவும் வெறுப்பத்தக்கதாக உள்ளது, நான் ஆத்மா இல்லையா, நான் இந்த உடம்புன்னு நினைச்சாதான் நமக்கு எல்லா விதமான பிரச்சனைகள் வருது. நான் உடம்பு இல்லப்பா, நான் இந்த ஆத்மான்னு நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எந்த ஒரு தொந்தரவுமே இருக்காது இல்லையா? ஏன்னா இந்த ஆத்மா வந்து இந்த உலகத்துக்கு சொந்தமானதல்ல, கோலோகல விருந்தாவனத்துக்கு போக வேண்டியது. கரெக்டா? கரெக்ட் மாதாஜி. இல்லையா? அப்போ வந்து அங்க வந்து பற்றுதல் சண்டை பொறாமை அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஏன்னா அதுவே நித்தியமானது. ஆத்மா வந்து அழிவு இல்லாதது இல்லையா? அழிவு இருக்கக்கூடிய பொருள் மேலே அது ஏன் பற்றுதல் வைக்க போகுது? இந்த உடம்புக்கு தான் ஆசை இல்லையா? வீடு மாளிகை ஆபரணங்கள் ஆடைகள் மேல ஆசை இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, நான் ஆத்மா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. கட்டுப்பாட்டுலராக இருக்க முயல்வதை விட நமது கட்டுப்பாட்டை நாம் கிருஷ்ணரிடம் அளித்தால் அது நமக்கு உண்மையான மகிழ்ச்சியை அளிக்கும் இல்லையா? நம்ம அடக்கி ஆளணும்னு நினைக்கிறத விட நம்ம கிருஷ்ணர்கிட்ட நீங்க என்ன பண்ணுங்க, அடக்கி ஆளுங்க, நான் அடங்கி வாழ்றேன்னு சொல்லிட்டு சரணாகதி ஆளுறது வந்து உத்தமம். கரெக்டா? அது மாதிரி பண்ணலாமா? பண்ணலாம் மாதாஜி. பண்ணலாம் மாதாஜி. ஹரி போல், சூப்பர். ஸோ நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் செஷனை முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ உங்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. ஓகே, நாளையிலேருந்து மாதாஜி வருவாங்க. நான் வந்து காலையில் என்னோட மார்னிங் பேட்சுக்கு போயிடுவேன். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு அனைவருக்கும் மிக்க நன்றி. மோஸ்ட்லி நான் உங்களுக்கு எப்படி ஜஸ்டிஸ் பண்ணியிருக்கேன்னா எனக்கு என்னன்னு தெரியல. உங்கள் அனைவருக்கும் நன்றி. உங்ககிட்ட எனக்கு ஒரு இந்த சான்ஸ் கிடைச்சதுக்கு தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. ஸோ நாளைக்கு யாருங்க மாதாஜி வருவாங்க? உங்களுக்கு எடுத்துட்டு இருந்தாங்கல்ல பிரபு மாதாஜி, அவங்க வருவாங்க. ரெகுலர் மாதாஜி எங்களுக்கு வந்து மறுபடியும் என்னோட பேட்சுக்கு நான் போயிடுவேன் பிரபு. காலையில பேட்ச் என்னோடது, அந்த பேட்சுக்கு நான் போயிடுவேன். இங்க மாதாஜி வருவாங்க, ஏற்கனவே எடுத்துட்டு இருந்த மாதாஜி. ஓகேங்களா? ஓகே, உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. ஏதாவது எந்த இடத்துலயாவது உங்களை ஏதாவது இந்த உங்க டைம்க்கு என்னால முடிக்க முடியல, அது என்னோட எப்படி சொல்றது, என்னோட டிராபேக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கெல்லாம் என்ன மன்னிச்சுக்கோங்க. ஓகே, சோ கண்டிப்பா கேட்காதீங்க மாஜி, நல்லா இருக்கு. தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. நல்லா புரியுற மாதிரி நல்லா இருந்தது மாதாஜி. பொறுமையா சொல்லி கொடுத்து
ஓகே. தேங்க்யூ மாதாஜி. நீங்களே என்னோட ஜேர்னி பண்ணதுல எனக்கு வந்து ரொம்ப நிஜமாவே சந்தோஷம். ஃபர்ஸ்ட்டு 2 நாள் எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா டைம் ஃபேக்டர் நாங்க வைக்க மாட்டோம் பிரபு மார்னிங் கிளாஸ்ல. பக்தர்களும் அப்படியே வந்து கொஞ்சம் இப்படியே இருப்பாங்க. 7:30 மணி ஆனா கூட பொறுமையா கேட்குற ஆளுங்க நம்ம மார்னிங் பேட்ச்ல இருக்கவங்க. ஸோ எனக்கு கடைசியில நீங்க அந்த கம்ஃபர்ட் ஜோன் குடுத்தீங்க. அதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். ஆரம்பத்தில கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா நான்லாம் 1 ஹவர்ல எனக்கு முடியல. ஆ அதனால ஓகே. ஸோ தேங்க் யூ ஸோ மச். அளவுக்கு பரவாயில்ல மாதாஜி, எவ்வளவு பெஸ்ட் மாதாஜி. இதுவே நல்லா புரிஞ்சிருக்கு மாதாஜி. ஓகே. நன்றி பிரபு. நீங்க அப்படியே வந்து லெவல் 5 பக்தி சாஸ்திரி வரையும் அப்படியே பயணிக்கணும் நீங்க. பார்க்கலாம் எப்பயாவது வந்து முடிஞ்சிச்சுன்னா வரேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட இருந்தாலும் கிளாஸ கேளுங்க. ஓகேங்களா? என்னோட செஷன் வந்து ஓகே. நான் மார்னிங் ஷிஃப்ட்டுக்கு போயிடுறேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ ஸோ மச். எண்ட் பண்ணிக்கலாம். வாஞ்சா கல்பத்தருப்பியஷ. சொல்லுங்க. லெவல் 3 எப்போ எடுக்கிறான்னு தெரியல மாதாஜி. லெவல் 3 மாதாஜி நம்ம லெவல் 4 முடிக்கணும் இல்ல மாதாஜி? லெவல் 2 முடிக்கணும் தானே மாதாஜி? இன்னும் நம்ம லெவல் 2 முடிக்கல இல்லையா? மாதாஜி எங்களோட ஒரு முடிச்சுட்டா மாதாஜி. அது லெவல் 3 ஆரம்பிக்கவே இல்லை. டிசம்பர்லயே முடிச்சுட்டா. இன்னும் லெவல் 3 ஆரம்பிக்கவே இல்லை மாதாஜி. மாதாஜி ஒரு L3 போயிட்டு இருக்குதே மாதாஜி. தெரியவில்லை, எனக்கு லிங்க் வரவே இல்லையே மாதாஜி. நான் இது 2ஆம் தடவை பண்றேன் லெவல் 2. எனக்கு தெரிஞ்சு 2 லெவல் போயிட்டு 2 L3 போயிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒண்ணு மங்கள மாதாஜி எடுத்துட்டு இருக்காங்க. இன்னொன்னு வந்து வடிவுக்கரசி மாதாஜி எடுத்துட்டு இருக்காங்க. 2 பேட்ச் போயிட்டு இருக்குது மாதாஜி. ஆமாங்க மாதாஜி. 9 மணி பேட்ச் ஒன்று போயிட்டு இருக்குதுங்க மாதாஜி. மாதாஜி எனக்கு இல்லையா? லெவல் L3 வரவே இல்லை 2 மாதாஜி. இருக்கு மாதாஜி. ஐயோ எனக்கு சரி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து இப்ப என்ன மாதாஜி, நம்ம 13க்கு வந்துட்டோம் இல்லையா? இன்னும் ஒரு 18 வரை இங்கேயே முடிச்சிட்டு இதுலயே வந்து என்ரோல் ஆயிடுங்க மாதாஜி. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, இன்கேஸ் அப்படி வரல, உங்களை L3ல சேர்க்கலைன்னா இமிடியேட்டா அட்மினை வந்து கேளுங்க மாதாஜி. அவங்களுக்கு லிங்க்ஸ் இருக்கும். எனக்கு லிங்க் டிசம்பர்லயே முடிச்சது. அந்த தாரிணி மாதாஜி பண்ணினா எனக்கு டீச்சரா இருந்தா லெவல் 2 அது முடிச்சிட்டோம் டிசம்பர்லயே. லெவல் 3 லிங்கே வரல அதுக்கப்புறம். இல்ல நீங்க அப்ப கேட்டிருக்கணும் மாதாஜி. ஏதாவது மிஸ் ஆயிருக்குமே. ரேவதி மாதாஜி கூட கேட்டேன் மாதாஜி. ரேவதி மாதாஜி எனக்கு ரொம்ப தெரியும். ரேவதி மாதாஜி கூட சொன்ன லிங்க் ஆனா வரல. சொல்லி வச்சிருந்தா என்னோட பேர் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கா பண்ணியிருந்தா, ஆனா வரவே இல்லை லிங்க். தெரியல. ரேவதி மாதாஜி கூட சொல்லியிருந்தேனா. சரி பரவாயில்ல, இப்ப விடுங்களேன். நீங்க என்ன பண்ணுங்க, 2 பேட்ச் இருக்கு. எந்த பேட்ச் வந்து பின்னாடி இருக்கு மீன்ஸ் இப்ப ரீசெண்டா ஸ்டார்ட் பண்ணிருக்கோம், அதை வந்து சேர்ந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ நீங்க வந்து இதை முடிச்சுட்டு கூட நீங்க ஒரு L3ல ஃப்ரெஷ்ஷாவும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாருங்க டைமிங்ஸ் எது செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அட்மின் கீழே கேட்டீங்கன்னா உங்களுக்கு விலாரி கொடுப்பாங்க. உங்களுக்கு தெரியலன்னா அடுத்த அட்மின் கிட்ட கேட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க, சீனியர் அட்மின்ஸ் கிட்ட. ஓகேங்களா? நீங்க அது L2 முடிச்சீங்க இல்லையா? மாதாஜி ஆமா டிசம்பர்ல ஒரு மெசேஜ் போடுங்களேன். அது நம்பர்ல அந்த குரூப்ல இருக்கீங்க இல்ல மாதாஜி? இருக்கே. அந்த தாரிணி மாதா எனக்கு எடுத்தா அப்போ லெவல் 2 அந்த குரூப். அப்புறம் இல்ல, இப்ப நான் அந்த குரூப்ல இல்ல. இப்ப அது லெவல் 3 வராதனால திருப்பி ஜாயின் பண்ணிட்டேன் லெவல் 2. நான் அந்த மாதிரி பண்ணேன். நீங்க அது விடக்கூடாது மாதாஜி. ஒரு குரூப்ல இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அங்க வந்து யார் டெய்லி போஸ்ட் போடுறாங்களோ அவங்கதான் வந்து அட்மின் மாதாஜி. அது தெரிஞ்சுக்கோங்க. அந்த குமுதாரவி மாதாஜி லெவல் 3 பண்றாளான்னு தெரியல எனக்கு. என் கூட இருந்தா டிசம்பர்ல அந்த பேட்ச்ல. குமுதாரவி மாதாஜி இங்க இருக்கா இந்த உங்க பேட்ச்ல. அட்மினை கேளுங்க மாதாஜி. அந்த ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. மாதாஜி லெவல் 3 ஆரம்பிச்சுட்டா, நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்களா? நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஐயோ எனக்கு லிங்கே வரல மாதாஜி. குமுதா எனக்கு எனக்கு தெரியவே இல்லையா, வரவே இல்லையா. நம்ம 2 பேரும் எடுக்கிறாங்க. நினைக்கிறேன். சரி, நீங்க 2 பேரும் அப்புறமா பர்சனலா பேசிக்கோங்க. ஓகேவா? மாதாஜி குமுதா மாதாஜி அவங்களை கொஞ்சம் கைட் பண்ணுங்க. அவங்களுக்கு L3க்கு சிலபஸ் எவ்வளவு கவர் ஆயிருக்குன்னு பார்த்துட்டு நீங்க அந்த பேட்ச்ல கவர் ஆகுங்க. 1 வீக் தான் ஆச்சு ஸ்டார்ட் பண்ணி. சரி அப்பனா ஜாயின் ஆயிடுங்க மாதாஜி. ஜாயின் ஆயிடுங்க. சரி மாதாஜி, தேங்க்ஸ். எனக்கு லிங்க். அப்படியே நீங்க வந்து இந்த பற்றுதல் பக்தி மேல வச்சுக்கணும். ஜபம் பண்ணுங்க தயவு செய்து. ஓகேங்களா? உங்களால முடிஞ்ச அளவுக்கு சேவை பண்ணுங்க. ஓகே, பக்தர்களோட சங்கத்துல இருங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
ஸோ இங்க ப்ரேயர்ஸ் பண்ணலாம். எண்டிங் ப்ரேயரு. வாஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து வயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்தக்கி ஜெய் ஜெய். ராமாச்சாரியார் ஹரிதாஸ் தாக்கூர் ஜெய். की ஜெய் जगद्गुरु श्रील प्रभुपाद की ஜெய் भगवत गीता की ஜெய் हरे कृष्णा महामंत्रा की ஜெய். all glories to assembled devotees. ஹரே Hare கிருஷ்ணா. Krishna. All glories to Guru and Gauranga. Thank you everyone. Mataji, Prabhuji. Hare நன்றி Krishna. மாதாஜி. தேங்க்யூ ஹரே Thank கிருஷ்ணா you. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விஷ்ணு பிரபு கொஞ்சம் குரூப்ல ரிப்போர்ட் பண்ணிடுறீங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் பண்ணிட்டேன் மாதாஜி. ஓகே, தேங்க்யூ.